Okay. Hare Krishna. இப்போ உங்களுக்கு இந்த இது ஷேர் பண்ணிடுறேன் PPT. காண்றதா எல்லாருக்கும் தெரியறதா ஸ்கிரீன்ல? ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. இன்னைக்கு நாளைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் முடிக்க போறோம். ஒன்னும் கஷ்டம்லாம் இருக்காது உங்களுக்கு. எது இருந்தாலும் ஓப்பனா எங்கிட்ட கேட்டுக்கலாம். நான் சொல்றேன் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்காது. நீங்க படிச்ச அதே 18 days கோர்ஸ்ல தான் அதே தான் நம்ம வந்து கொஞ்சம் கூட டீப்பா படிக்க போறோம், அவ்வளவுதான். ஓகே. இப்போ வந்து இஸ்கான் ராதா கோவிந்த டெம்பிள் நம்மளோட மங்களூர்ல அங்க இருக்கிற சிலை தான் இது, பகவானோட மூர்த்தி. அங்க வந்து நம்ம முதல்ல சேவிச்சுக்கலாம். சேவிச்சுட்டு நம்ம வந்து இதுல போயிடலாம். இது வந்து 18 days நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக் லெவல் படிக்கும் போது என்ன படிச்சோம்? அண்டர்ஸ்டாண்ட் பகவத் கீதா இன் 18 weeks. ஆனா இப்ப நம்ம ஹையர் லெவல்ல வந்தது என்னன்னாக்கா அண்டர்ஸ்டாண்ட் பகவத் கீதா இன் 18 weeks. 18 weeksனா எப்படி? only 2 days a week. அந்த மாதிரி நம்ம படிக்க போறோம். இது யாரு சொல்லி? I think everybody has to யாரோட ஒரு சத்தம் பின்னாடி கேட்கறது. சுவாமி பிரபுபாதா. யா, பிரபுபாதா. இல்ல யாரோட மியூட் பண்ணோம். நான் இப்ப அந்த ஸ்கிரீன் க்ளோஸ் பண்ணிருக்கேன். ஓகே. யா, இவர் வந்து சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா. இவர் தான் இந்த இயக்குனர் வந்து நம்ம இஸ்கான் வந்து ஃபவுண்டர். அவர் தான் கண்டுபிடிச்சு எல்லாரும் கிருஷ்ண பக்தியில இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் போட்டு இஸ்கான். இஸ்கான் என்னது நம்ம இன்னும் இருக்கு, நான் படிக்கலாம். நம்ம இன்டர்நேஷனல். ஏன்னா மெயினா அவருக்கு என்னன்னாக்கா அவரோட குருஜி சொல்லியிருக்கார், உங்ககிட்ட காசு இருந்தா பிரிண்ட் பண்ணு, புக்கு பிரிண்ட் பண்ணு. என்ன புக்கு? நம்ம நாம ஜபத்தோடு இந்த இத பக்தியோட பாட்டு, இந்த பகவானை பத்தி உள்ளதெல்லாம் நீ பிரிண்ட் பண்ணுது. அதே போல வெளியூர்ல போயிட்டு பிரச்சாரம் பண்ணு. நம்ம இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணா என்ன அப்படின்னு. வெளியூர்ல கொஞ்சம் கலாச்சாரம் கம்மி அவளுக்கு. சோ அங்க போயிட்டு நீ ப்ரொபகேட் பண்ண சொன்னதுனாலதான் அவர் வந்து யூஎஸ் எல்லாம் போயிட்டு அது ஸ்டோரி இருக்கு, நீங்க எல்லாம் படிக்கலாம். வேதா பேஸ்ல போனாலும் நிறைய அவரோட எழுதின புக்ஸ் எல்லாம் இருக்கு. சோ இவர் தான் ஆரம்பிச்சார் நம்மளோட இஸ்கான் நிறுவனம். ஆரம்பிச்சதே ஸ்ரீல பிரபுபாதா, பேஸ்ட் ஆன் த டீச்சிங்ஸ் ஆஃப் ஹிஸ் டிவைன் கிரேஸ். ஏசின்னா அவர் வந்து அபய் சரண் அவரோட பேரு. அவர் குழந்தையா இருக்கும்போது அவர் பேரு அபய் சரண். அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். அங்க போய் அவருக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். அங்க வந்து யாரும் தெரியாது. அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லியாச்சு, அவரோட குருஜி சொல்லியாச்சுனால அந்த மாதிரியே மனுஷா இருந்ததுனாதான் பயஸ் சோல் சொல்றோம் இல்லையா. நம்ம குருஜி சொல்லியாச்சுன்னா அது கஷ்டமோ நஷ்டமோ நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். கையில காசு கிடையாது, ஏதோ அந்த குட்ஸ் இருக்குது, கார்கோ ஷிப் இருக்கு. அதுல நம்ம என்ன இப்ப உள்ளூர்னாக்கா எப்படியோ போயிடலாம். வெளியூர் போனோம்னா அதுக்கு விசா வேணும், என்னெல்லாமோ வேணும். சம்படி இப்ப விசா அப்ளை பண்ணனா கூட நம்ம கிட்ட காசு இருந்தாதான் அவன் வந்து விசா கொடுப்போம். அவர் சம்படி ஹஸ் டு கால் அஸ். யாரோ அங்க இருக்கிறவங்க வந்து நம்மள வந்து நான் உனக்கு விசா வாங்கி தரேன் அப்படின்னா அவனோட கிரெடிபிலிட்டி பார்ப்பான். அவன்கிட்ட உனக்கு என்ன இருக்கு, அங்க பணம் இருக்கா, எல்லாம் இருக்கா, வசதியாவது இருக்கியா, இப்போ நீ யார கூட்டிட்டு போறியோ அவனுக்கு எல்லாம் சோறு கொடுத்து இது தங்கறதுக்கு இடம் எல்லாம் இருக்கா அப்படின்னு எல்லாம் பாக்குறதுக்கு லாட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதுவும் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபைனலி யாரோ வந்து ஸ்பான்சர் பண்ணனால இப்போ கோ. அவர் போனது என்ன கையில 35 ரூபாய் என்னதான் இருந்தது, நம்ம இந்தியன் ருபீஸ் எல்லாம் ஒன்னும் செல்லாது. அங்க போனாங்க அப்பவும் போனார். ஆனா கையில என்ன இருந்தது? அவர் எழுதிட்டு இருந்தார் எல்லா பகவத்கீதாவோட முறை, அதோட மீனிங்ஸ் இதெல்லாம் எழுதிட்டு இருந்தார். அந்த புக்கு, அந்த நோட்ஸ், ஒரு டைப்ரைட்டர், ஒரு கொடை, இதெல்லாம் தான் அவரோட பொக்கிஷம். அவரோட என்னது ஒரு பொசிஷன்ல இருந்ததுனாக்கா இதெல்லாம் தான் ஒரு பெட்டி எடுத்துட்டு அதுல வந்து இதுலதான் போனார். அங்க போயிட்டு நிறைய பக்தா எல்லாம் வாஸ் நாட் ஈஸி. ஒரே போன அடுத்த நாளைக்கு இவ்வளவு பக்தா வரலை. குடிக்கிற மனுஷா இருந்தா ஒன்னும் தெரியாது, அவள் கல்ச்சர்னே என்ன தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுதான் வந்து நம்ம இந்த இது ஃபார்ம் பண்ணிட்டேன். So that we will see later. இதுல என்ன ஸ்லைட்ல என்ன கொடுத்திருக்கோம் that இது வந்து அவர் சின்னதா இருக்கும்போது அபய் சரண், அவரோட பேரு அபய் சரண். இங்க வந்து அவ அம்மா நான் இப்படியே காட்டுறேன். இது தெரியறது அவங்களுக்கு இப்படி காட்டினா பிகாஸ் அது என்ன மூவ் ஆயிடுது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. தெரியறதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. ஓகே. அவர் சின்னதா இருக்கும். இதுதான் அவர் அபய் சரண், இவர் தான் அது. அப்போ அவருக்கு பொழுதுபோக்கு என்னன்னா, இப்ப நமக்கே தெரியும் அந்த காலத்து மனுஷன் நம்ம எல்லாம் என்ன டிவி இது எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், ஒண்ணும் கிடையாது. எல்லாம் இந்த பல்லாங்குழி,
இந்த சொப்பு வச்சு விளையாடுறது இதெல்லாம் தான் நம்ம அந்த காலத்துல எல்லாம் விளையாடி இருக்கோம் இல்லையா. இன்னைக்கு இருக்கிற வயசானவள அதுதான் விளையாடி இருக்கா. சோ அவரும் சின்னதா இருக்கும்போது என்ன பண்ணாருனாக்கா அந்த ஊர்ல வந்து தேர் இழுப்பா. இன்னைக்கும் இருக்கு ஒரிசால அந்த இதுக்கு தேர் இழுக்கிற ஃபெஸ்டிவல் எவ்ரி இயர் நடக்கிறது. சோ அதை பார்த்து அந்த குழந்தைக்கு ஆசை, எனக்கு தேர் இழுக்கணும், அந்த மாதிரி தேர் இழுக்கிற விளையாட்டு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ அப்பா வந்து கார்பென்டரி வேலை பண்ணி இந்த மரத்தால் அதெல்லாம் பண்ணி ஒரு தேர் உண்டாக்கி அவனுக்கு வந்து விளையாடுறது கொடுத்து, அந்த விளையாட்டுனா இதுதான் தேர் இழுக்கிறது. என்ன அதுல பகவான் உட்காத்தி வச்சு பஜனை பண்றது, அந்த கீர்த்தனம் சொல்றது, இதேதான் அவரோட பொழுதுபோக்கு எதான் இருந்தது. அப்படி அந்த குழந்தை பெருசாகி காலேஜ் போய் he was highly qualified. உள்ள கிறிஸ்டியன் காலேஜ்ல எல்லாம் போயிட்டு படிச்சு இங்கிலீஷ் இதெல்லாம் படிச்சு அப்புறம் யங் யூத்ல இருக்கும்போது இந்த மாதிரி சுவாமிஜியை பார்த்தேன். சரஸ்வதி அவரோட என்ன பேரு, சித்தாந்த சரஸ்வதி ஃபுல் நேம் எனக்கு இப்ப நினைவில்லை. இது அவரோட வந்து நிறைய அங்க கூட்டமா எல்லாரும் கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவரும் போயிட்டு கேட்டார். இவருக்கு அது பிடிச்ச எடுத்து இவர் நன்னா அந்த சுவாமிஜி நன்னா எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சார். அப்ப அந்த சுவாமிஜி சொல்லிதான் இவர் வந்து he took that path. யாரோ ஒரு ஆள் வேணும் இல்லையா, நமக்கும் கைடு பண்றதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா அவ சொல்றதை நம்ம கேட்போம் அந்த மாதிரி. சோ அவர் என்ன சொன்னாருன்னா, நீ வந்து என்ன பண்றேன்னா நிறைய பிசினஸ்ல தான் பண்ணிட்டு இருந்தார் அவர். அப்போ சரி உங்ககிட்ட காசு எப்ப உங்களோட காசு இருந்தாலும் யூ ஸ்டார்ட் பிரிண்டிங் இது புக்கோ மேகசினோ என்னது, அதுல பகவானோட கதை இருக்கணும், பகவானோட பிரச்சாரம் பண்றது, யார் படிச்சாலும் கொஞ்சம் பக்தி வரா போல அந்த மாதிரி புக்குன்னு இன்னைக்கும் இருக்கு. Godhead, path to Godhead அப்படி அந்த இதுல போட்டிருக்கு. I will just show you. அப்ப அது இன்னைக்கு அது வந்து பிரிண்ட் பண்றாங்க. though he is no more, பட் அது வந்து இன்னைக்கும் வந்து தொடர்ந்து நடந்துச்சு. அண்ட் ஆல்சோ என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நீ பிரச்சாரம் பண்ணு, கிருஷ்ணரை பத்தி நிறைய சொல்லு. பீப்புளுக்கு மனுஷாளுக்கு சொல்லதான் பக்தி வரும். ஏதோ இன்னைக்கு சொன்னேன் நாளைக்கு எப்படி சொல்லலைன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளவு பிடிப்பு வராது. சோ தினமும் இப்ப நமக்கே அப்படித்தானே இருக்கு. 18 days கோர்ஸ் நம்ம கண்டினியூஸா பண்ணினோம், நமக்கு ஒரு நல்ல பக்தியோட இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கேப் வந்தோன்னு ஒரு சோம்பேறித்தனம், ஐயோ மாலை ஜபம் பண்ணணுமா, மோஸ்ட்லி ஐம் நாட் சேயிங் எல்லாருக்கும் அப்படின்னு இப்படி அந்த ஒரு இது வந்துடும், ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அதனாலதான் கண்டினியூஸா நம்ம வந்து இப்ப ISKCON மங்களூர்ல என்ன பண்ணிருக்கோம்னாக்கா, நாங்க வந்து level 2 level 3 அந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டே இருக்கும். சோ நீங்க எல்லாம் வந்து ஜாயின் பண்ணலாம், ஒண்ணும் கிடையாது இல்லையா, ஃபீஸ் எல்லாம் கிடையாது, ஒண்ணும் இல்லை. ஒன்லி இன்ட்ரெஸ்ட் வரும், பகவானோட பக்தி பண்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா போதும். அண்ட் நிறைய டைமிங்ஸும் வெரைட்டி ஆஃப் டைமிங்ஸ் இருக்கு. வேலைக்கு போறவாளுக்கும் அது போல டைமிங் எல்லாம் கொடுத்துருக்கான். ஸோ திஸ் இஸ் வாட் ISKCONல இது ஒண்ணுதான் பக்தியை வந்து பிரச்சாரம் பண்றது. ஜடல் நம்ம வந்து கிருஷ்ணர் எல்லாம் பூஜை பண்ணிட்டு தான் இருந்தவா. ISKCONல வந்துட்டு இன்னும் நல்ல நமக்கு புரியறது என்னதுன்னு. சோ அவ வந்து அவர் சொன்னார், அவரோட குருஜி சொன்னார், நீ வந்து நிறைய கிருஷ்ணரை பத்தி நிறைய சொல்லு, உங்க இருக்கிற மனுஷாட்டெல்லாம் சொல்லு. அவர் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் சொன்னா, நீ வெளியூர்லயும் போயிட்டு சொல்லு. நம்ம ஊர்ல எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணர் எங்க பிறந்தார் வளர்ந்தார், அவரோட எல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா வெளியூர்லயும் போயிட்டு சொல்லு அப்படின்னு சொன்னாலும் சரின்னு போறாள். நெக்ஸ்ட் தான் இதான் கார்கோ ஷிப். ஒன்னும் பணம் காசுல ஒண்ணும் கிடையாது. இதுல ஏறி அங்க போய் சேர்றதுக்கே ஒரு 3 மாசம் என்னோ எடுத்திருக்கு. அதுலயே இதுல ஏறி அங்க சேர்றதுக்குள்ள ஒரு 2 ஹார்ட் அட்டாக். வேற காசு கிடையாது, மனுஷா கூட கிடையாது, உடம்பு ஹார்ட் அட்டாக் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் என்ன அவருக்கு மனசுல என்னன்னாக்கா, என் குருஜி சொல்லியிருக்க நான் பண்ணணும் அப்படின்னு. அங்க போயிட்டு நிறைய அந்த ஹிப்பிஸ் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா, ஹிப்பிஸ் தான் வந்து அவளோட கள்ளு குடிக்கலும் இது என்னது சிகரெட் குடிச்சுட்டு ஒரு என்ன நம்ம ஒரு ரெகுலேஷனே கிடையாது. உங்களுக்கு லைஃப்ல இப்படிதான் இருக்கணும், என்ன எய்ம் ஒண்ணும் தெரியாது. அந்த மாதிரி இருந்தவாளையெல்லாம் பொழுது போறதுக்கு என்ன அவளையெல்லாம் வந்து அவளே வந்துட்டு இருந்தா. சரி வா நீ வரையா கேக்குறியா கேளு, அப்ப கிருஷ்ணரோட கதை சொல்லி பகவத்கீதாவை சொல்லி, இவர் சைட் பை சைட் புக்கு டைப்ரைட்டர் வச்சுட்டு அந்த புக்கோட சான்ஸ்கிரிட்ல வேர்ஸ் இருந்ததுன்னு அதை வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி he was making a book. பேப்பரா எல்லாம் பிரிண்ட் இது பண்ணி டைப் பண்ணி வச்சிருந்தார். அப்புறம் பிரிண்டிங் அது வந்து வேற பிரிண்டிங்ல போயிட்டு அதை பிரிண்ட் பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்போ ஜஸ்ட் ரீடிங், அதனால கொஞ்சம் தெரியாது எனக்கு. சோ அந்த மாதிரி எல்லாம். அப்புறம் பஜனை எப்ப நேரம் கிடைச்சாலும் பஜனை பண்றது, பிரசாதம் பண்றது, வந்தவாளுக்கெல்லாம் பிரசாதம் விநியோகம் பண்றது, இதேதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் வந்து சேர ஆரம்பிச்சது. அங்க வந்து நிறையவே பக்தாஸ் இருக்காரு. பேக் டு காட் ஹெட் இதுதான் அவர் மேகசின் பேரு. இன்னைக்கும் வந்து பிரபலமா இருக்கு. வெளியூர்ல எல்லாம் நான் பார்த்தேன். ஐ ஜஸ்ட் கேம், நான் போன வாரம் தான் வந்தேன், அதனால சொல்றேன். நான் லண்டன்ல இருந்தேன். அண்ட் அங்க இன்னும் இருக்கு. அங்க லண்டன் ISKCONல போயிட்டு வந்தேன். ரொம்ப நிறைய பக்தாஸ். அவளை பார்த்தா நமக்கு ரொம்ப நம்ம எல்லாம் ஒண்ணும் இல்லை அந்த மாதிரி தோணும். ரொம்பவே இதுல பக்தி நிறைய இருக்கு. அங்க குளிர் பிரதேசம் ஒரு இது கிடையாது. அப்போ அவர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு, அதெல்லாம் இந்த இதுல காட்டியிருக்கா. இப்போ நம்ம இதுல ISKCON மங்களூர்ல சைட்ல போனாலே உங்களுக்கு தெரியும் நிறைய புக்ஸ் இருக்கு. நாட் வெரி காஸ்ட்லி,
சின்ன சின்ன புக்ல இருந்து ஆரம்பிச்சாலும் இல்ல ஆன்லைனே இருக்கு. சரி இப்போதைக்கு நமக்கு வாங்க வேண்டாமா, ஆன்லைன் இருக்கு, கிளிக் பண்ணா படிக்கலாம். அப்புறம் அவர் எல்லா தேசத்துக்கும் போனார். 108 கோயில் நிறுவனம் பண்ணினார். it took some time. அதெல்லாம் பண்ணினார். அது வந்து இந்த சும்மா ஒரு மேப் கொடுத்துருக்கான். from which 1965 to 77 ஒரு 11 years 12 yearsல அவர் முடிச்சுட்டார். அவ்வளவு கோயிலும் இது பண்ணி. ஏன்னா அவர் போனதே 60 வயசுக்கு மேலதான், 70 வயசுல நோதான். அவர் வயசானப்பறம் தான் போயிருக்காரு அதெல்லாம் பிரச்சாரம் பண்றது. ஏன்னா இட் இஸ் நாட் சோ ஈஸி இல்லையா. நம்ம ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரி போறது வந்து ரொம்ப இதுதான், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் முடிச்சு அவர் போறதுக்கு அதுவும் டைம் எடுத்தது. சோ அவரோட லேட்டர் பீரியட்ல he did all this. அது வந்து இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். 1 minute. எப்போ ஸ்கிரீன் எங்கேயாவது நின்னு போயிடுச்சுன்னா ஜஸ்ட் சொல்லுங்கன்னா நான் வந்து ரோல் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர், நிறைய இஸ்கான் நிறைய இடத்துல இருக்கு. பட் நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் சார்பா நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். அது எங்க இருக்குன்னாக்கா இதுல மங்களூர், கர்நாடகா, லொகேட்டட் இன் மங்களூர். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள். நம்ம டெம்பிள் பேர் என்னது? ராதா கோவிந்தா. நம்ம பார்த்தோமே முதல்ல பார்த்து வந்து பகவானோட மூர்த்தி இருந்தது, அது வந்து ராதா கோவிந்தா. அதோட அட்ரஸ் போட்டிருக்கு, கோகனட் கார்டன் ரோட், டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகா. டெம்பிள் பிரசிடென்ட் பேர் என்னது? ஹிஸ் கிரேஸ் நாமநிஷ்டாதாஸ். அவர் தான் நம்ம வந்து டெம்பிள் பிரசிடென்ட். தினமும் அவரோட நம்ம இது கேட்கலாம், பாகவதம் அவர் சொல்றாரு, எக்ஸ்பிளைன் பண்றாரு, அதெல்லாம் கேட்கலாம். அண்ட் அவர் ஹைலி குவாலிஃபைடு பிரபுஜி. அவர் பிடெக் படிச்சு ஐஐடி கான்பூர்ல இருந்து. அண்ட் திஸ் இஸ் அவர் சைட். அண்ட் யூடியூப்லயும் நம்ம பார்க்கலாம். எல்லாமே நம்ம வந்து we can என்னெல்லாம் கிளாஸ் நடக்கிறதோ எல்லாமே யூடியூப்ல பார்க்கணும். ஸோ நம்ம அப்படியே வந்து இப்போ கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியாத ஏதோ ஒரு நாளைக்கு நம்ம அட்டென்ட் பண்ண முடியலன்னா we can watch it in YouTube also. Next, yeah. So இப்போ பகவத்கீதா இஸ் அன் எபிக் ஸ்கிரிப்ட். இது வந்து இப்போ இங்கிலீஷ்ல இருக்கு. உங்களுக்கு தமிழ்ல வேணும்னாக்கா நெக்ஸ்ட் இதுல வேணும்னா கொஞ்சம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறேன். பேசிக் இங்கிலீஷ்ல இருக்கும். பட் ஐ வில் எக்ஸ்பிளைன் டு யூ. நான் உங்களுக்கு வந்து தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். பகவத்கீதாங்கிறது என்னது? இட்ஸ் an epic scripture that has the answers to all our problems. இது நம்ம ஜெனரலாவே கேட்டிருக்கோம். பகவத்கீதா படிச்சா போறோம், நமக்கு எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். சும்மா ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. நம்ம வந்து அந்த வந்து ஒரு கண்ணோட்டத்தோட பார்ப்போம். ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கா, ப்ராப்ளம் சால்வ் ஆகுது இல்ல, நம்ம ஒரு எப்படி கணக்கு ஒரு வலி அப்படித்தானே இல்லையா, நம்ம எப்படி தாங்குறோமோ. ஒருத்தருக்கு ஒரு வலி, ஒரு சின்ன வலி ஒழுங்கா தாங்கிட்டு இன்ஜெக்ஷன் போடுறாங்கனாலும் ஐ மீன் அவளுக்கு வந்து அவ்வளவா வலி தெரியாது. சில பேர் இன்ஜெக்ஷன் வெறும் ஒரு அந்த ஊசி பார்த்தாலே மயங்கி விழறவாலும் இருக்கா. ஸோ இட் ஆல் டிபெண்ட் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம். ஒரு துக்கம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது இல்லையா. துக்கம் எல்லாருக்கும் உண்டு. சுகம் வராப்போல ஒரு துக்கம் வரும். காலச்சக்கரத்துல அது வந்துட்டே இருக்கும். ஆனா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அதுலதான் இருக்கு. நம்ம சமத்து நம்ம அதுலதான் வந்து மெச்சூரிட்டி தெரியும் நம்ம. சோ இது வந்து என்ன சொல்றாங்கன்னா பகவத்கீதால நம்ம எப்படி இருக்கணும். நீங்க 18 days கோர்ஸ் படிச்சிருப்பீங்க, பட் அவ்வளவு டீப்பா படிச்சிருக்க மாட்டோம். நானும் 18 days படிச்சு level 2 படிச்சு level 3 எல்லாம் படிச்சுட்டு தான் இன்னும் level 4 level 5 எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ அந்த டிஃபரன்ஸ் தெரியாது. 18 days நம்ம அவ்வளவு டீப்பா படிக்கல. 18 days ஃபுல்லா படிக்கணும்னா இட்ஸ் நாட் சோ ஈஸி. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பா இப்போ இந்த level 2 படிக்கிறோம். So it has all the problem. அந்த கண்ணோட்டத்தோட பார்ப்போம். ஒரு ப்ராப்ளம் வந்தா எப்படி அதை சால்வ் பண்ணணும் இந்த கண்ணோட்டத்தோட நம்ம பார்ப்போம். It was considered a spiritual dictionary by Mahatma Gandhi, and it is a book of inspiration for many readers across the planet. Not only India. இந்தியால இது பகவத்கீதா கிருஷ்ணர் இந்தியால நம்ம இந்த இதுல இந்த கண்ட்ரில இருந்தாரு. கிருஷ்ணா பிறக்கலை, அவதாரம் எடுத்தார் ஒரு ஃபார் சர்டன் ரீசன். அப்போ நமக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். ஆனா வெளியூர்ல இருக்கிறவாளை கூடி அதை பத்தி நல்ல ஒரு நாலேஜ் இருந்து அவளும் நல்ல பக்தாளாயி அவளுக்கு கூடி அதெல்லாம் ரொம்ப இன்ஸ்பயர்ட் ரொம்ப அவளுக்கு வந்து ஓஹோ இப்படி இருக்கணுமா அப்படின்னு. வாழ்க்கையோட மேனுவல் தான் அது. வாட் இஸ் பகவத்கீதா, நம்ம எப்படி வாழணும் அதுக்கு வேண்டிதான். சோ அது எப்ப படிக்கணும்? சின்ன வயசுலயும் படிச்சா நல்லது. ஏன்னா நம்ம வாழ்க்கை அப்பதான் வந்து ஆரம்பிக்க போறோம். அப்போ பகவத்கீதா படிச்சா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப எனக்கு பகவத்கீதா படிக்கலாம், 60 வயசுக்கு மேல படிக்கலாம், 70 வாழ்க்கை முடிஞ்சப்பறம் அது படிச்சுட்டு பிரயோஜனம் இல்லையே. முதல்லயே படிச்சுட்டோம்னா ஈஸியா போயிடும். நம்ம வாழ்க்கையை இது ஈஸியா எடுத்துப்போம். சோ மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? இட் இஸ் கன்சிடர்ட் டு பி a spiritual dictionary. நம்ம டிக்ஷனரி எப்போ ரெஃபர் பண்றோம், ஏதாவது தெரியலன்னா ரெஃபர் பண்றா போல நம்ம வாழ்க்கையோட ப்ராப்ளம்னு கூட இல்லை. ஈவன் சுகம் வந்தாலும் ரொம்ப ஆஹா ஊஹூலாம் பண்ணாம எப்படி இருக்கணும், அடக்கமா. இது வந்து இதுவும் கடந்து போகும். இதுவும் இப்போ ஒரு துக்கம் வந்தாலும் சரி, சுகம் வந்தாலும் சரி, சுகம் வருதேன்னு ரொம்ப ஆடம் வேண்டாம், துக்கம் வருதேன்னு ரொம்ப அழுதுண்டு இருக்க வேண்டாம். இதெல்லாம் கடந்து போகும். அந்த மாதிரி நம்ம நினைக்கணும்.
Gandhiji, Mahatma Gandhiji சொல்ற, those who meditate on Gita will derive fresh joy and new meanings from it every day. டெய்லி படிக்க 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 அதே ஸ்லோகம் தான், ஆனா ஒரு வாட்டியும் படிக்க படிக்க இன்னும் அதுல அவ்வளவு நாலேஜ் இருக்கணும். சும்மா மேலோட்டமா படிச்சாலும் ஒண்ணும் புரியாது. அந்த ஸ்லோகம் ஒண்ணுதான் வாயில நிற்கும். ஆனா அதை உணர்ந்து அதோட மீனிங் புரிஞ்சு படிக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம படிக்க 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 புது மீனிங், புது அர்த்தம்லாம் நமக்கு புரிஞ்சுட்டு ரொம்ப ஒரு பிரசன்னமா யூ வில் ஃபீல். அது வந்து மகாத்மா காந்தி அது சொல்லியிருக்காரு. இவர் ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்காரு, when I read Bhagavad Gita and reflect about how God created this universe, everything else seems so superfluous. நம்ம அவரெல்லாம் கண்டுபிடிக்கிறாள் சயின்டிஸ்ட், தே கிரியேட் சம்திங், அவ வந்து நிறைய கண்டுபிடிக்கிறா, அவளுக்கு ரொம்ப பெருமைதான். ஆனா பகவத்கீதை படிச்ச அப்புறம் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தையே வந்து பகவான் படிச்சிருக்காருன்னா நான் பண்ற இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர் என்ன ஒரு பெரிய பிரம்மாண்ட இதுல படைப்பு படிச்சிருக்கார். அந்த மாதிரி இவர் வந்து he is also explaining. So அவளும் பகவத்கீதை படிச்சதுனால they are able to understand. So நம்ம வந்து பேசிக் லெவல்ல இருக்கோம், நம்மளும் இன்னும் நல்லா படிச்சு நம்ம ஊர் ஸ்கிரிப்சர், நம்ம ஊர்னா என்னது, நம்ம இங்க இருக்கோம், we are so lucky, நம்ம இந்தியால இருக்கிறதுனால இதெல்லாம் ஈஸியா கிடைக்கிறது. வை அப்ப நம்ம இஸ்கான்ல நம்ம என்ன பேர் கொடுத்துருக்கோம்னா பகவத்கீதா. எல்லா இடத்துலயும் நம்ம வந்து பகவத்கீதை புக்கு நிறைய ரைட்டர்ஸ் எழுதியிருக்கான்னு, பகவத்கீதா இஸ் வெரி காமன். ஆனா நம்ம இஸ்கானோட என்ன ஸ்பெஷாலிட்டினா ஆஸ் இட் இஸ் பகவத்கீதா பரம்பரை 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 பரம்பரையா என்ன சொல்லி கொடுத்துட்டு வந்தாலும் அதே தான் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணணும். we cannot change. அது வந்து இப்படி ஒரு என்னது இது பிழை வந்து என்ன சொல்லுவா தாறுமாறா அந்த மாதிரி இல்லாம, நான் ஆக்சுவலி பாம்பேல இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஹிந்தி ஈஸியா வந்துடும். அதனால கொஞ்சம் நான் இத்தனை நேரத்திலேயே நான் கொஞ்சம் ஹிந்தி பேசினேன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோ. அந்த கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு ஹிந்தி வந்துடும். அப்ப உங்களுக்கு ஏதாவது புரியலைன்னா திரும்பி கேளுங்க. சோ நம்ம பகவத்கீதா என்ன சொல்றோம்னா, நம்ம பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், உண்மையுருவில் அப்படின்னு அந்த தமிழ்ல எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன். சோ வந்து எப்படி வந்து பரம்பரை பரம்பரையா எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம், எங்கேன்னு ஆரம்பிச்சது பகவான் கிருஷ்ணர் தான் சொல்லி கொடுத்தாரு இல்லையா. கிருஷ்ணர் பிரம்மா நம்ம வந்து 5000 years முன்னாடி, 5000 வருஷம் முன்னாடி பார்த்திருக்கோம் வந்து கிருஷ்ணன் வந்து அர்ஜுனுக்கு சொன்னாரு. பட் அதுக்கும் முன்னாடி 4th chapterல என்ன சொன்னார், விவஸ்வானுக்கு சொன்னேன் அப்படிலாம் அவர் சொன்னாரு. ஃபர்ஸ்ட் 4th chapterல ஃபர்ஸ்ட் ஸ்லோகாலே அதெல்லாம் சொல்லியிருக்காரு. சோ இது முதல்ல சொன்னது யாரு, கிருஷ்ணர். யாருக்கு சொன்னார், பிரம்மா நாரதர் சொல்லி, அப்புறம் ஒருத்தருக்கா சொல்லி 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 இப்படி நம்ம பிரபுபாதோட போட்டோ இது. அப்புறம் இது வந்து நம்ம லைக் பீப்புள் லைக் அஸ் நம்ம இது போட்டு இருக்கோம். ஸோ இது பரம்பரை, அது சங்கிலி தொடர் மாதிரி இது வந்துட்டு. சோ இதுல வந்து ஒண்ணுமே இங்க யாரும் குக்ட் அப் ஸ்டோரியே கிடையாது. பகவத்கீதா இஸ் நாட் அ குக்ட் அப், ஆமா யாரோ எழுதியிருக்கா இல்ல, பகவான் சொன்ன அதே வார்த்தை தான் நம்ம இன்னும் படிச்சுக்கணும். சோ அதனாலதான் நம்ம வந்து அதுக்கு பேரு பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். ஃபார் எக்ஸாம்பிள் போன், இப்ப நம்ம போனோட வயர் இந்த கார்டு போடுறோம் இல்லையா, நம்ம இதுல சார்ஜ் பண்றதுக்கு, அதுல ஏதோ ஒரு கிராக் இருந்தா என்ன ஆகும், சார்ஜே ஆகாது. இப்ப தட் இஸ் எக்ஸாம்பிள் வாட் வி கேன் கிவ். ஏன்னா இப்ப நம்ம வந்து போன் எல்லாம் இல்லாம நம்மளால முடியாது, ஆன்லைன் பண்றதே போன் கம்ப்யூட்டர் எல்லாம் வேண்டியது. சோ அந்த எக்ஸாம்பிள் எல்லாம் ஈஸியா புரியுங்கிறாங்க, அதனால அவ கொடுத்துருக்கான். போன் கெட்ஸ் டேமேஜ் இஃப் யூ சார்ஜ் இட் வித் புரோக்கன் கேபிள். உடஞ்சி இந்த மாதிரில இருந்தனாக்கா இந்த ஃபர்ஸ்ட் போன் கெட்டு போயிடும், அப்புறம் சார்ஜும் ஆகாது. அந்த மாதிரி பண்ணினா இட் இஸ் வெரி டேஞ்சரஸ். இட் கேனாட் பி யூஸ் ஃபார் ப்ராப்பர் டேட்டா டிரான்ஸ்ஃபர். எய்தர் டேட்டா டிரான்ஸ்ஃபர் என்னது, பேசுற யாரோ பேசினா கூட நம்ம கேட்காது, அந்த மாதிரி சார்ஜ் இருக்காது, அந்த மாதிரி இட் வில் நாட் ஒர்க். பேசிக்கலி என்னன்னாக்கா கேபிள் சரியா இல்லைன்னா ஒர்க் பண்ணது. இதேதான், திஸ் இஸ் லைக் கேபிள். இது வந்து சங்கிலி தொடரா நமக்கு வந்து வந்ததுனால we are able to understand பகவத்கீதா in a proper as it is. நம்ம என்ன பகவான் சொல்லியிருக்காரோ அதை நம்ம படிக்கணும். இதுல வந்து தாறுமாறா யாரோ வந்தா ஒன்னும் சரியா படிக்காம வேற யாரோ நடுல பூந்து அந்த மாதிரி வந்துனாக்கா நம்ம வந்து அந்த பகவத்கீதால வந்து ஒரு இது இருக்காது. என்னது ஒரு இம்பார்ட்டன்ட் என்ன படிக்கணுமோ அது இருக்காது. இல்ல குக்ட் அப் ஸ்டோரிஸ் இருக்கும், அதுல வந்து கான்காக்டட் ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். நம்ம அந்த மாதிரி பகவத்கீதா நம்ம படிக்க கூடாது. இந்த மாதிரி சங்கிலி தொடரா யார் எழுதியிருக்காங்களோ அதுதான் நம்ம படிக்கணும். அண்ட் இஸ்கான்ல அதுதான் நம்ம வந்து we are recommending, நம்ம அதுதான் படிக்கணும்னு சொல்றோம். So this is due to lack of contact between the source and receiver. Source na யார் பேசுறாளோ யார் ரிசீவ் பண்றாளோ ஃபோன், அது வந்து கனெக்டிவிட்டியே போயிடும். ஏன்னா அது சரியா அந்த கார்டு ஒர்க் பண்ணலன்னா சார்ஜ் ஆகாது, அண்ட் போன்ல பேசவும் முடியாது, பேசுறவா கேட்கவும் முடியாது. அந்த மாதிரி similarly the message of Krishna must come via an unbroken chain of disciplic succession. இதுவும் இந்த மாதிரி தான். சிமிலர்லி நம்ம பகவத்கீதா படிக்கணும், இந்த மாதிரி ஒரு செயின் இருக்கணும். நம்ம ஸ்ரீல பிரபுபாதா இஸ் த 32nd ஆச்சாரியா. இதுக்கு முன்னாடி 31
ஆச்சாரிய சந்திப்பா ஒருத்தொட்டியா படிச்சு 30 செகண்ட் வந்து இவர்கிட்ட இருந்து இவர் எழுதின புக்கு தான் பர்பர்ட் எல்லாம் நம்ம இப்ப படிச்சோம். சோ இந்த மாதிரி செயின் டிசிப்ளிக் செயின்ல இருக்கும். கீதா இஸ் a vast book. Actually கீதா இஸ் நாட் 18 டேஸ்ல படிச்சு முடிக்கிறப்ப இல்லவே இல்லை. ஆனா நமக்கு அதோட ஒரு டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு வேண்டிதான் அந்த 18 டேஸ் கோர்ஸ். ஒரு வாட்டி அது கிடைச்சிருச்சுன்னா எல்லாம் எனக்கு தெரியும் சொல்லவே முடியாது. ஓ வி காட் அ டேஸ்ட். இனிமே இன்னும் உள்ள புகுந்து இன்னும் என்ன இருக்கு, இன்னும் என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கா அப்படின்னு ஒரு லெவல்ல நாங்க வச்சிருக்கோம். ஸோ இட் இஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். நீங்க கண்டினியூஸா பண்ணுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். So Gita is a vast book. A systematic study of Gita will take about 10 years. ஒரு வருஷம் ஆகும் சிஸ்டமேட்டிக்கா அது நல்லா படிச்சுன்னு போனா. பட் இந்த 18 வீக்ஸ் நம்ம இப்ப என்ன பண்றோம், 18 டேஸ் முடிச்சிட்டோம், ஒரு மாதிரி மேலோட்டமா பார்த்துட்டோம். இப்ப 18 வீக்ஸ் we can't do that. ஃபுல் 1 இயரோட கோர்ஸ் நம்ம 18 வீக்ஸ் பண்ண முடியாது. அப்பவும் 18 டேஸ்ல பண்ணதை விட கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணலாம் நம்ம. So we are focusing on the flow of thoughts between Krishna and Arjuna. கிருஷ்ணா என்ன கண்ணோட்டத்துல சொல்றாரு, அர்ஜுனா என்ன சொல்றாரு, ஏன் இப்ப ஒரு வார்த்தையும் நம்ம பார்த்து நான் அர்ஜுனா சொல்றது கரெக்ட் தானே அப்படிதான் தோணும். ஆமா பாவமா ரொம்ப இதா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வரும். அதெல்லாம் நம்ம அவரை எக்ஸ்பிரஸ் பண்றதுல பார்த்தா கரெக்ட் தானே, அர்ஜுனா சொல்றது கரெக்ட் தானே. அப்புறம் கிருஷ்ணா அதுக்கு பதில் சொல்லும்போது ஆமா இல்லையா கிருஷ்ணர் சொல்றதும் கரெக்ட் தானே அப்படின்னு. So we have to go deep into that and to understand கிருஷ்ணா சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு, ஏன் அப்படி சொல்றாரு, ஏன் அர்ஜுனா அந்த மாதிரி சொல்றாரு. Okay, so we have to focus on the flow of thoughts. கிருஷ்ணாக்கு என்ன தோணி என்ன சொல்றாரு, அர்ஜுனாக்கு வந்து என்ன தாட்ஸ் வந்து அவர் என்ன பேசுறாரு என்ன கேட்கிறாரு. மோஸ்ட்லி அவரோட எல்லாம் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஆப்ஜெக்டிவ் என்னது, நம்மளோட என்ன மெயின் எய்ம் என்னது, டு ப்ரிப்பேர் ஒன் ஃபார் டீப்பர் ஸ்டடி ஆஃப் கீதா. கீதா நம்ம see that is our scripture இல்லையா. நம்ம வந்து பகவத்கீதா தான் நமக்கு எல்லாமே. ராமாயணம் படிக்கலாம், மகாபாரதம் படிக்கலாம், இது ஸ்ரீமத் பாகவதம் படிக்கலாம், எல்லாம் இருக்கு. ஆனா மெயின் சின்ன புக்கு 18 சாப்டர்ஸ் தான் இருக்கு, 600 verses தான் இருக்கு, 700 verses I think. So அது படிக்கிறது is not a hard thing and சொல்ல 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 அது வந்துடும் வாயில. It is very easy. அப்ப நம்ம வந்து கீதா படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்மள தயார்படுத்துறது தான் நம்மளோட முக்கிய வேலை. So yeah, sorry, I said 600, it is 700. I'm very sorry. Out of touch. 4 மாசம் நான் வந்து கிளாஸ்லயே இல்ல. I was outside and totally எல்லாமே blank. And I just came முன்னாடி தான் வந்துட்டு சடன்லி தான் நேதி பிபிடி கிடைச்சது. So I'm just going through. என்ன ஸ்லைடு இருக்குன்னு கூட தெரியாது. So bear with me. நானும் உங்க கூட சேர்ந்து படிக்கிறேன். So you give me an opportunity. நீங்களே எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற உங்க கூட சேர்ந்து படிக்கிறதுக்கு. கொஞ்சம் நான் அதுக்கு முன்னாடி லெவல் போனதுனால இதெல்லாம் கொஞ்சம் நினைவு படுத்தி நான் சொல்லி கொடுக்குறேன். டிவிஷன் ஆஃப் 7. இப்போ மொத்தம் வந்து 700 ஸ்லோகாஸ் இருக்கு. அதுல வந்து கிருஷ்ணர் எவ்வளவு ஸ்லோகம் சொன்னார், 574. அர்ஜுனா 574. தட் இஸ் 82%, 82% அவர் தான் பேசியிருக்கார் பகவத்கீதால. அர்ஜுனா வந்து 84 வர்சஸ் கொடுத்திருக்கார், சொல்லியிருக்கார், only 12%. சஞ்சயா வந்து 41 verses சொல்லியிருக்கார், only 5.9%. திருத்தராஷ்டிரா ஒரே ஒரு ஸ்லோகம் தான் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டார்டிங்ல 1.1 அது அவர் வந்து சொன்னது, அது ஒன்னே ஒன்றுதான். அவர் கொஸ்டின் கேட்டிருக்காரு, அதுக்கப்புறம் அவருக்கு ரிப்ளை வருது. சஞ்சயா சொல்றதும் அர்ஜுனா கேட்கறது, கிருஷ்ணா சொல்றது, இந்த மாதிரி நம்ம ஃபுல் பகவத்கீதா படிக்கலாம். ஐ ஹோப் யூ ஆர் ஆல் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த மெயின் திங் பகவத்கீதால மெயினா எதை பத்தி படிக்கணும், அர்ஜுனா இருக்கார், கிருஷ்ணா இருக்கா எல்லாம் தெரியும். ஆனா எதை பத்தி படிக்க போறோம் இல்லையா. அர்ஜுனா என்னெல்லாமோ கொஸ்டின் கேட்கிறாரு. அப்ப மெயின் கேரக்டர்னா மெயின் தீம் என்னது, எதை பத்தி படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஈஸ்வரா. ஈஸ்வராங்கிறது யாரு, ஈஸ்வரனா பகவான் தான். பட் தேர் ஆர் டிஃபரெண்ட் வேர்ட்ஸ். ஸோ நம்ம வந்து இவ்வளவு நாளா நான் வந்து ஈஸ்வரா பகவான் இப்படி எல்லாம் பரமாத்மா எல்லாம் ஒண்ணுன்னு நினைச்சிருந்தோம். நானும் உங்களை மாதிரி தான் இருந்திருக்கேன். அப்புறம் தான் இந்த பகவத்கீதை படிக்கதான் தெரிஞ்சது, ஓஹோ ஈஸ்வரானா என்னது, பரமாத்மானா யாரு, பிரம்மன்னா யாரு, இந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் வந்து ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் இருக்கு. அது நம்ம வந்து இந்த பகவத்கீதா படிக்க புரியும். சோ இங்க வந்து ஈஸ்வராங்கிறது யாரு என்னது அப்படின்னு. ஜீவா, நம்மளாம் ஒன்லி ஹியூமன் பீயிங்ஸ் கிடையாது. சின்ன எறும்புல இருந்து பெரிய ஆனை வரைக்கும் திமிங்கலம் எல்லாமே. சோ நம்ம எல்லாரும் we all come under ஜீவா. பிரகிருத்தினா வெளியில நம்ம என்ன பார்ப்போமோ, அவுட் சைட் வேர்ல்ட்ல என்ன இருக்கோ அது இஸ் பிரகிருதி. அண்ட் காலா, தட் காலா நமக்கு தெரியும். காலம் நம்ம தமிழ்ல காலம் சொல்றோம், காலம் மாறி போற போல காலம், அந்த காலம் இந்த காலம் காலா. அண்ட் கர்மாங்கிறது நம்ம வந்து என்ன ஆக்ஷன் பண்றோம், நல்ல ஆக்ஷன் கெட்ட ஆக்ஷன், பகவான் நினைச்சு என்ன பண்ணாலும் சரி, அந்த பகவான் பேர்லயே நம்ம வந்து பக்தி காட்டுறதுலயே எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு. முள்ள அதுல டீப் ஸ்டடி பண்ணிட்டு போறோம். ஸோ கர்மாங்கிறது ஆக்ஷன், நம்ம வேலை பண்றோம்.
1 to 4 is eternal. இதெல்லாம் வந்து always there. ஈஸ்வரா is always there. ஜீவா நம்மள மாதிரி ஜீவா நம்மள அழிவே கிடையாது நமக்கு ஜீவன். பட் ஆனா நம்ம கேப்பா அவ்வளவு படிக்காதவ நமக்கு பேசிக் லெவல்ல இருக்கிறவ அது எப்படி நம்ம வந்து அழிவு இல்லாம நம்ம தான் செத்து போறோம். நம்ம பாடி தானே செத்து போறது, நம்ம விஷயம் சோல் இஸ் ஆல்வேஸ் தேர். சோ வாட் ஜீவா வாட் வி மீன் இஸ் சோல். உள்ள இருக்கிற சோல் தான் நாம. இது வந்து அவுட்டர் கவரிங் தான். இதை அழிச்சு போட்டு வேற போட்டு போட்டு நம்ம வந்து இப்படி வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். சோ திஸ் இஸ் ஜீவா. சோ ஜீவா பிரகிருதி. நம்ம என்ன பாக்குறோம் அந்த அவுட் சைட் வேர்ல்ட்ல பிரகிருதி நேச்சர், அதுவும் இட்டர்னல். அண்ட் காலா, காலம் மாறும், பட் காலம் will always be there. இட்டர்னல். இதெல்லாம் இட்டர்னல். ஒரு நாளைக்கு காலம் இல்லைன்னு வரவே வராது, ஒரு நாளைக்கு பிரகிருதி இல்லைன்னு வரவே வராது அந்த மாதிரி. அண்ட் ஒன்லி இது என்னது டெம்பரரியா உள்ளது என்னது கர்மா. கர்மா நம்ம என்ன ஆக்ஷன் பண்றோமோ, நல்லதோ கெட்டதோ இல்ல ரொம்ப பகவான் பேர்ல பக்தியோட பண்றோமோ அதுதான் வந்து டெம்பரரி. So it is manifested and annihilated. நம்ம வந்து ஒரு வேலை பண்ணி it gets manifested. நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணினோம்னா ஒரு இது வரும், என்ன சொல்லுவா, ஒரு புண்ணிய காரியம் அதாகும். அண்ட் அந்த புண்ணிய காரியம் வந்து it will get annihilated. எப்படி அந்த புண்ணியல இந்த இது புண்ணியம் கரைக்கணுமே, பாவம் பண்ணாலும் அனுபவிக்கணும், புண்ணியம் பண்ணாலும் அனுபவிக்கணும், அதுவும் annihilate ஆகும். திரும்பி again you take birth அந்த மாதிரி. So this is only the karma is temporary. Okay, next. Now what is Ishvara? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணா. கிருஷ்ணா is Ishvara. அவர் தான் மூல பொருள், ஆதி பகவான். அவர் தான் ஆதி பகவான். So he is Ishvara. Now next is Prakriti. வந்து நேச்சர். பிரகிருதி நேச்சர் நம்ம தான் வாட் எவர் வி சே. இந்த நேச்சர்ல யாரும் மாயாதேவி இருக்கா. இந்த 3 மாயாதேவி, சுத்த இது சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இவ எல்லாரும் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் கிருஷ்ணா. இப்பதான் நம்மளை வந்து இது பப்பெட் மாதிரி ஆட்டி வைக்கிறா. காலையில என்னன்னா ரொம்ப நமக்கு வந்து நாம ஜபம் பண்ணணும் தோணும், கோயிலுக்கு போன தோணும் எல்லாம். அப்புறம் மத்தியானம் ஆக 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 சோர்ந்து போய் ராத்திரி ஆகும் தமோ குணம் தான் ஆழ்ந்து தூக்கம் தான் வரும். ஸோ வி கெட் ராத்திரி வந்து ரொம்பவே ஆக்டிவா இருக்கோம்னா இருக்க மாட்டோம். ஸோ ஆல் திஸ் 3 குணாஸ் அதுதான் நம்மளை வந்து ஆட்டி படைக்கணும். ஸோ வி ஹேவ் டு கம் அவுட் ஆஃப் இட். அது எப்படி பண்ண முடியும்? ஒன்லி த்ரூ பக்தி. பக்தி பண்ணினா ஒழிய இதுல இருந்து நம்ம விடுபட்டு போக முடியாது. பக்தி. அண்ட் வாட் இஸ் பக்தி? இப்ப நம்ம பகவத்கீதா கேட்கறது, நம்ம L2ல நீங்க படிக்கிறது, இது எல்லாமே பார்ட் ஆஃப் பக்தி தான். 4 ஜபம் பண்ண 4 வாட்டி இந்த மாதாஜி சொன்னாப்புல 4 ரவுண்ட்ஸ் பண்றோம்னா அதுவும் பக்தி. ஏகாதசி ஃபாஸ்டிங் பண்றோம்னா அது ஒரு பக்தி. பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம் தினம், அந்த பிரசாதம் தான் நம்ம சாப்பிடறோம்னா அது ஒரு பக்தி. இந்த மாதிரி தூய பக்தி பண்ணி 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 இந்த சிக்கல்ல வெளியில வந்துடும். ஆல் திஸ் இவன் சத்துவ குணத்துல இருந்து கூட வெளியில வர முடியும். ஏன்னா சத்துவ குணம் நல்லது தானே, சுத்த சத்துவ நிலைக்கு போயிடணும். அதெல்லாம் இன்னும் டீப்பா படிச்சுன்னு போகலாம். So this is Prakriti. ஒரு பேசிக் லெவல்ல படிக்கலாம். So this is Prakriti, nature. And ஜீவா. ஜீவானா நிறைய ஜீவராசிகள் இருக்கா. இப்ப நம்ம ஹியூமன் பீயிங் இருக்கிறப்ப நாய், பன்னி, குதிரை, லயன் அண்ட் ஆல் திஸ், எலிஃபென்ட், நிறைய இருக்கு, ஜிராஃப். So there are 84 lakh species are there. 84 லட்சம் ஸ்பீஷீஸ், 84 வகையா 84 லட்சம் வகை உயிரினங்கள் இருக்கு. அதுல மனுஷ ஜன்மம் தான் உயர்ந்தவை. ஏன்னா நமக்கு தான் திங்க் பண்ண முடியும், பாக்கி அவளுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. அவளுக்கு ஞானம் இருந்தா கூட ஒண்ணு அவளுக்கு வந்து இது பக்தி பண்ண முடியாது. ஒன்லி நம்ம வந்து we are very lucky. நம்ம இந்த ஜன்மத்துல ஒரு மனுஷ ரூபம் எடுத்திருக்கோம். இதை நம்ம வந்து கண்டிப்பா அதை வேஸ்ட் பண்ணாம பக்தி பண்ணி இதுல இருந்து விடுபட்டு பகவான் அடையாளத்துக்கு. ஏன்னா அங்கேதான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அங்கேருந்து ஏதோ பிடிவாம பிடிச்சு ஏதோ இந்த பசங்க எல்லாம் வந்து அடம் பிடிச்சு அது வாங்கி தந்தே ஆனன்னு சொல்லிட்டு அழுது அடம்பிடிச்சு பண்றப்பல நம்ம வந்து தப்பு பண்ணனால இங்க வந்திருக்கோம். ஒரு வாட்டி இங்க வந்தோம்னா இங்கேயே மாட்டின்னு ஒரு இங்கேயே இருக்கணும். சோ இங்கே விடுபட்டு நம்ம வந்து நம்ம அவர் பிளேஸ் என்னது கோலோக வந்தவன், எங்க பகவான் இருக்காரோ அந்த இடத்துக்கு நம்ம போறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணோம். அண்ட் வி ஆர் ஆல் வெரி லக்கி. மனுஷ ஜன்மம் எடுத்துருப்பாங்க. அதை விட லக்கி என்னன்னா இஸ்கான் மாதிரி உள்ளவா இந்த மாதிரி நமக்கு வீட்டுல வந்து இந்த படி அப்படின்னு சொல்லி கொடுத்துன்னா இட் இஸ் ஸ்டில் மோர் பெட்டர். இன்னும் நமக்கு வந்து இன்னும் நல்லா படிச்சு, நீங்கெல்லாம் L2 படிக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. சோ மெனி பீப்புள் 18 days படிச்சுட்டு போறோம் முடியாது, ஏன்னா டைமிங் சரியா இருக்காது. அதனாலதான் நாங்க வந்து நிறைய டீச்சர்ஸ் இருக்கா. அவங்களுக்கு 6 மணி காத்தால வேணாமா, 6 மணிக்கு இருக்கு. நாட் ஓன்லி இந்தியா, அவுட் சைடு இந்தியால கூட நிறைய பேர் படிக்கிறாங்க. சோ என்ன டைமிங் உங்களுக்கு சூட்டபிளோ அப்போ there are plenty of teachers. டீச்சர்ஸ்னா என்ன, நாங்களும் உங்க மாதிரி ஸ்டூடெண்டா கொஞ்சம் ஒரு மேபி போன வருஷத்துலயே நாங்க படிக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ், இப்ப அடுத்த வருஷம் நீங்களே டீச்சர் ஆயிடுங்க. ஸோ இட் இஸ் ஒன்லி
நாங்க ஃப்ரீயா படிச்சோம், நாங்க வந்து இப்போ இம்பார்ட் பண்றோம். இட் இஸ் நாட் தட் நாங்க வந்து குவாலிஃபைடு எம்பிபிஏ பிஎட் எம்எட் எல்லாம் கிடையாது. we are also devotees like you. ஆனா கொஞ்சம் நீங்க ஜாயின் பண்றதுக்கு ஒரு 3-5-6 மாசம் முன்னாடி 7-8 மாசம் முன்னாடி நம்ம ஜாயின் பண்ணோம். அப்போ கொஞ்சம் பேசிக் லெவல்ல படிச்சு இன்னமும் படிச்சுட்டு இருக்கோம். நாங்க இன்னமும் we are just learning. we all teachers are learning only. எங்களுக்கு டீச்சர்ஸ் ட்ரைனிங் எல்லாம் பண்றோம், அதுவும் நாங்க அட்டென்ட் பண்றோம். சொல்லி ஃப்ரீ சர்வீஸ் ஒர்க், பிகாஸ் நம்ம வந்து ஃப்ரீயா படிச்சிருக்கோம், நான் வந்து ஃப்ரீயா இம்பார்ட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் பண்றோம். சோ தப்பு வரலாம், ஓகே, நான் சொல்லி கொடுக்கறதுல நிறைய தப்பு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா எனக்கு தெரியாமயே இருக்கலாம் அதோட ஆன்சர். ஐ வில் டெஃபினெட்லி கெட் பேக் டு யூ. என்னோட டீச்சர் யாரும் எனக்கு சொல்லி கொடுத்தாலும் அவள்கிட்ட கேட்டு, அவ இன்னும் நாமனிஷ்டர் தாஸ் நம்ம பிரசிடென்ட் இருக்கார், ரொம்பவே குழம்புற கொஸ்டின்ஸ் எல்லாம் சிலப்போ இருக்கும், நமக்கே புரியாது. அவர்கிட்ட கேட்டு உங்களுக்கு டெஃபினட்டா அதோட ரிப்ளை நான் சொல்லுவேன். நம்ம இந்த இது முடிச்சப்பறம் நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷன் போறோம். சோ இது வந்து 84 lakhs 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு. அதுல நமக்கு வந்து இப்போ இந்த ஜென்மத்துல மனுஷ ஜென்மம் கிடைச்சிருக்கு. சோ இதுல என்ன பண்ணோம்? பேச தெரியும், திங்க் பண்ண தெரியும், கை கொடுத்திருக்காரு, கால் கொடுத்திருக்காரு, பகவானோட நாமம் சொல்லணும், அதான் சொல்லியிருக்கா. அது இஸ்கான்ல என்னது? நாம ஜபம் சொன்னா எல்லாமே அதுல அடங்குறது. நம்ம வரப்போற பாவம், பண்ணின பாவம் எல்லாம் கரைஞ்சு போயிடும். ஆனா இப்போ அதெல்லாம் கூட இப்போ இதுல இருக்கு. 18 days கோர்ஸ் நீங்க கொஞ்சம் படிச்சிருப்ப, இதுல இன்னும் டீப்பா நம்ம படிக்கலாம் 13-14 சாப்டர்ஸ். சோ இப்ப என்னன்னாக்கா நம்ம மனுஷ ஜென்மம் இருக்கிறதுனால ஜீவா இவ்வளவு ஜீவ ராசிகள்ல நம்ம மனுஷ ஜென்மத்துல இருக்கோம். அண்ட் வி ஷுட் மேக் யூஸ் ஆஃப் இட். நம்ம வந்து அதற்கும் பகவானோட எண்ணத்துல இருந்தோம்னாக்கா நம்ம வந்து விடுபட்டு கொஞ்சம் மேல மேல போகலாம். ஓகே, காலம், இந்த கால சக்கரம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர். நம்ம வரப்போற காலத்தை பத்தி நமக்கு தெரியவும் முடியாது, கழிஞ்சு போனது ஒண்ணும் பண்ணவும் முடியாது, ஆயாச்சு அந்த காரியம். ஆனா இப்ப நடக்கிறதுதான் நமக்கு தெரியும். அந்த நடக்கிறதையும் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லா பகவானோட இது பண்ணிட்டு பகவானோட தியானத்தை நம்ம பண்ணலாம். அடுத்த கர்மா நம்ம என்ன ஆக்ஷன் பண்றோமோ அது போல நமக்கு அடுத்த ஜென்மம் கிடைக்கும். இப்ப இது வந்து என்ன கொடுத்திருக்கு? எக்ஸாம்பிள் வந்து இந்த எக்ஸாம்பிள் இப்ப எனக்கு ஈஸியா தெரியாது. நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறவங்க இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம விடுபட்டு கொஞ்சம் சத்துவ குணத்துக்கு வரதுக்கு பார்க்கலாம். நான்வெஜ்ங்கிறது என்னது ரொம்ப நம்ம வந்து அதுல இதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், டேஸ்ட் பட்ஸ்க்கு. ஓ நன்னா இருக்கே அப்படி, அதனால வந்து இது வெங்காயம் பூண்டு கூட ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன். ஏன்னா அதுல வந்து நம்ம தூண்டி விட்டுருக்கோம், நம்மள இன்னும் சாப்பிடணும், அதுல வந்து கான்சென்ட்ரேஷன் போயிடும். அந்த மாதிரி இல்லாம சிம்பிள் ஃபுட், சாத்விக் ஃபுட்டு சாப்பிட்டு பகவானோட தியானத்துல இருக்கிறதுக்கு தான் நம்ம ட்ரை பண்ணணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு, அந்த மாதிரி விடுபட்ட கொஞ்சம் இதுல இந்த சைடு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்ல நான் நான்வெஜ்ஜும் சாப்பிடுவேன் பக்தியும் பண்ணுவேன்னா சொல்றதுக்கு ஈஸி, பட் பண்றது ரொம்ப கஷ்டம். அவ்வளவு ஈஸியா நமக்கு வந்து பக்தி வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா நான்வெஜ் தான் விட்டு, வெங்காயம் பூண்டு எல்லாம் விட்டு கொஞ்சம் நம்ம நாமத்தையும் ஜபம் எல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே நம்ம வந்து பக்தியில இருக்கோம்னு அர்த்தம். இப்ப இது வந்து என்ன காட்டியிருக்காங்கன்னா, அந்த இவன் வந்து கள்ளு குடிச்சுட்டு இஸ் ஈட்டிங் நான்வெஜ். அப்ப அடுத்த ஜென்மத்தை என்னவா பிறப்போம்? பன்னியா பிறப்போம். என்ன கண்டதையும் சாப்பிடுறேன்னா பன்னி என்ன சாப்பிடும்? கண்டதையும் சாப்பிடும். சோ அந்த மாதிரி உனக்கு அப்போ பகவான் அப்படியே அருள் புரிஞ்சுடுவார். ஓகே, உனக்கு இப்படிதான், உனக்கு இதுதான் பிடிக்கிறதா, எது வேணாலும் சாப்பிடலாம், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கியா? ஓகே, இந்த ஜென்மம் முடியும், வயசாயி நீ செத்து போயாச்சுன்னா அடுத்த ஜென்மத்துல பன்னியா பிறந்துப்போ. எது கண்டதோ உனக்கு சாப்பிடலாம், சாக்கடையிலயும் இருக்கும், எல்லா இடத்துலயும் இருக்கும். அதே போல இந்த நாய் இது வேண்டாத சகவாசம் எல்லாம் வச்சுட்டு, இந்த அப்பார்ட் ஃப்ரம் ப்ராப்பர் மேரிட்டல் இது இல்லாம எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அந்த மாதிரி எல்லாம் வச்சு இருக்கிற வாழ்க்கை என்ன ஆகுன்னா அடுத்த ஜென்மத்துல நாயா பிறப்பா. அப்புறம் இது என்னது கொடுத்துருக்கு? பகவானோட சத்வகுணத்துல பகவானோட தியானம் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கிறவா அடுத்த ஜென்மம் டெஃபினெட்லி தேவில் போட்டு கோலோக வந்தவன் கிருஷ்ணரோட அந்த உலகத்திலே போயிடலாம் அப்படின்னு. இது என்னது? மணி, ஐ திங்க் பணம் இது என்ன கொடுத்துருக்கு எனக்கு தெரியல. சோ நான் இதுல என்ன தெரியறதுன்னா, நம்ம எப்படி இருக்கோமோ, நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம எப்படி இருக்கோமோ, எப்படி நம்ம உசுறு போயிடும் இந்த ஜென்மத்திலே நம்ம விடுபட்டு திரும்பி அடுத்த ஜென்மம் பிறக்கதான் போறோம். அது எறும்பா பிறப்போமா, என்ன ஜீவராசியா தான் பிறப்போமா, இல்ல மரமாவும் பிறந்துடும். ஏன்னா சில பேருக்கு வந்து ரொம்பவே, அதுவும் இந்த இது ஸ்லைட்ல போடல, நான் சில்ட்ரன் கிளாஸ்ல வந்து டீச்சரா இருந்திருக்கேன். அதுல வந்து நான் பார்த்தேன், ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்காம ரொம்ப கம்மி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி இருந்தாக்க பகவான் அதே போல உனக்கு வழி விட்டுருக்க. அடுத்த ஜென்மத்துல யூ பி அ ட்ரீ. ட்ரீக்கு தான் ஒன்றும் நம்ம ட்ரெஸ்ஸே போட மாட்டோம், வருஷ கணக்குல அப்படின்னு இருக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் குழந்தைகள் புரியுற போல அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் இருந்தது. சோ நம்ம இப்ப எப்படி இருக்கோமோ அது போல நமக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்ததுன்னா
அது கிடைக்கும் நமக்கு. இல்லை அடுத்த ஜென்மம் வேண்டாம்னா நல்லா பக்தி பண்ணி பகவானோட கோலோக விருந்தாவனம் அங்க போறதுக்கு நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஓகே, சோ தி மூட் ஆஃப் பிஜி பகவத்கீதாவோட நான் ஒரு 1/2 an hour எடுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு we will have everything packed. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, ஸோ நானே ஒரு இதா இருக்கேன் என்னெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ ஐ டேக் ஃபீட்பேக் ஃப்ரம் யூ ஆல் ஆல்சோ. நீங்க சொல்லுங்க உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணலாங்க. ஏன்னா ஐ எம் பிளானிங் வந்து பஜனையும் பண்ணலாம். ஒரு பஜனை மீன்ஸ் ஒரு கீர்த்தனம் மாதிரி ஒரு பஜனை, ஒரு பஜன், ஒரு நம்ம இப்ப இஸ்கான் மந்திரம்லாம் போச்சுனாக்கா அந்த பஜனை அழகா பாடலாம். ஏன்னா அவளும் பாடிட்டு இருப்பா. ஸோ அதோட நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். அண்ட் இப்போ ஸ்லோகா படிச்சோமே அது வந்து டெய்லி அது படிக்கலாம். ஒரு நாம ஜபமும் பண்ணிக்கலாம். அண்ட் இது கொஞ்சம் இப்போ ஒரு நாள்ல நமக்கு ஒரு சாப்டர் முடியாது. இன்னைக்கு நாளைக்குமே நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ திஸ் ஹேஸ் ஐ திங்க் அரௌண்ட் 86 லைன்ஸ். ஸோ 43 ஸ்லைடு இப்போ ஹாஃப் முடிச்சிருக்கோம். நீ அடுத்தது முடிக்க பார்க்கலாம். ஓகே, த மூட் ஆஃப் பிஜி. அப்போ பகவத்கீதால என்ன மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு, பகவத்கீதா ஆரம்பிச்சோன்னு அந்த டைம்ல என்ன இருக்கு, அந்த மூடு தான் இது. அந்த அந்த ஒரு என்ன சொல்லுவா, வாட் இஸ் த பேசிக், அந்த இது எப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ அர்ஜுனா, அதுதான் ஆரம்பமே என்ன இருக்குன்னா அர்ஜுனாஸ் bewilderment, confusion, ஒரு குழப்பம். அர்ஜுனாக்கு ஒரு குழப்பம். And appearance of illusion must be understood to be Krishna's arrangement. அர்ஜுனாக்கு குழப்பம் இருக்கு, கிருஷ்ணாக்கு அதுதான் வேணுமா இருந்தான். இது அடுத்து வேற ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. ஓகே, அர்ஜுனா 18 days வரைக்கும் என்ன படிச்சோம், அர்ஜுனா குழம்பி போயிருக்கேன், கேள்வி கேட்கிறேன், கிருஷ்ணா பதில் சொல்றாரு. பட் அர்ஜுனா குழம்பி போறதுக்கும் அந்த மாதிரி வச்சது யாரு, பகவான் தான். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு இருந்ததுக்கு போன வாரம் நான் வந்ததுனால, நான் வெளியூர்ல இருந்தேனே டெஃபினட்டா இருக்கும். சோ பகவானோட நிமித்தம் நீ வா எடு கிளாஸ்னு. அதே போல உங்களுக்கு அது எழுதி இருக்கு 18 days கோர்ஸ் முடிக்கணும், level 2, இதெல்லாம் பகவானோட கிருபை இருந்தாதான் முடியும். எதுவுமே அது நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம். உங்களுக்கு ஐ மீனோட பிரிசியோ இல்லை. சோ உங்களுக்கு அது தெரியும். எல்லாமே பகவானோட நிமித்தம் இருந்தாதான், அவரோட நம்ம ஒன்லி பப்பெட் தான். பகவான் தான் இதெல்லாம் ஆட்டி நம்மள இது பண்ற. நல்ல வழியில இருக்கோமே, அதனால பகவானுக்கு தேங்க்ஸ் தான் கொடுக்கணும். அர்ஜுனாஸ் bewilderment, அவரோட கன்ஃபியூஷன், அர்ஜுனோட கன்ஃபியூஷன் இஸ் ஆல்சோ பிகாஸ் ஆஃப் கிருஷ்ணா அந்த மாதிரி பண்ணிருக்காரு. அண்ட் appearance of illusion must be understood to be Krishna's arrangement. கன்ஃபியூஸ் ஆகணும், ஏன்னா குழம்பி போனாதானே எதுவுமே கலக்கி இந்த மாதிரி பண்ணி விட்டாதானே தெளியும் சொல்லுவாரு. கலங்கினா தெளியும்பா. அப்ப கீழே வந்து அழுக்கு இருக்கும், மேல வந்து சுத்த தண்ணி இருக்கும். அந்த மாதிரி அர்ஜுனாவுக்கு குழப்பம் இருக்கா, இன்னும் நல்லா குழப்பி விடுறேன், அப்போதான் அவன் தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிருஷ்ணாவோட அடையணும். இஃப் நாட் ஃபார் அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன், அவர் கன்ஃபியூஸ் ஆகலன்னா என்ன இருக்கும், அண்ட் bewilderment அதுவும் ஆகலன்னா, there would have been no necessity for Krishna to speak Bhagavad Gita to rescue him. பகவத்கீதா சொல்றதுக்கு ஒரு சான்ஸ் வேணும். அப்போ அர்ஜுனாவை குழம்ப வைக்கிறா போல வச்சு, கொஸ்டின் கேட்கிறா போல அவங்க கொஸ்டின் கேட்டு இவர் பதில் சொல்லி பகவத்கீதா அந்த மாதிரி வந்திருக்கு. பகவத்கீதா 45 minutesல சொன்னதுதான். நம்ம குருக்ஷேத்திர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 45 minutesல இந்த பகவத்கீதா என்டையர் திங் சொன்னதுதான். சோ இதெல்லாமே பகவானோட செய்கை தான். Although Arjuna is the apparent first listener of Bhagavad Gita, it is for the benefit of everyone. நமக்கு தோன்றதோ அர்ஜுனாக்கு வந்து பகவான் சொல்லியிருக்கார், அவர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கார் பகவத்கீதா. இட் இஸ் அப்பேரண்ட்லி சீனாக்க என்னது, அப்படி நமக்கு தோன்றா போல ஒரு கிரியேட் பண்ணியிருக்கார் பகவான். ஆனா பகவான் யாரும் சொல்லியிருக்காரு, சூரிய பகவானுக்கு எத்தனையோ வருஷம் முன்னாடி சொல்லியிருக்காரு. அது நம்ம 3rd chapter 4th chapter எல்லாம் பார்க்கலாம். இன்னும் டீட்டெயிலா நம்ம பார்க்கும்போது we will understand. சோ இது வந்து நமக்கு அப்படி தோன்றது, அர்ஜுனாக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்திருக்காரு, அர்ஜுனா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்லாம் நமக்கு தோணும். பட் இட் இஸ் நாட் சோ. இது முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு. நடுவுல காலப்போக்கில் அது மறைஞ்சு திரும்பி அர்ஜுனாக்கு வந்து அந்த போர்க்களத்துல சொல்ல வேண்டிய இது சூழ்நிலை வந்து அவர் சொன்னார். அப்ப ஃபர்ஸ்ட் என்னது, அப்புறம் அர்ஜுனாஸ் இன்டெசிசிவ்னஸ் என்னது, அர்ஜுனாக்கு வந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு குழப்பம். என்ன டிசிஷன், போர் புரியணுமா வேண்டாமா, போர் புரியணுமா வேண்டாம். அதுதான் போர்க்களத்துக்கு வந்தாச்சு. போர்க்களத்துக்கு வர்றது வரைக்கும் என்னது, நான் அடிச்சு தள்ளிடுவேன், இத்த பண்ணிடுவேன்னு சொன்னவும் அங்க வந்து அந்த ரதத்தை வந்து அவளுக்கு முன்னாடி நிறுத்தி சொன்னோன்னு, கிருஷ்ணா எங்க வேணா நிறுத்திருக்கலாமே, நிறுத்தல. கரெக்டா அவ தாத்தா யாரெல்லாம் பிரதர்ஸ், கசின் பிரதர்ஸ், அவளுக்கு முன்னாடி போய் நிறுத்தினான். ஏன்னா இவன் இன்னும் குழம்பட்டும், நம்ம மனுஷன் நம்ம எதிரே இருந்தாதான் இன்னமும் குழப்பம். ஐயோ இவாள் நம்ம அடிச்சு நமக்கு என்ன கிடைக்க போறது, அந்த மாதிரி குழப்பம் அர்ஜுனனுக்கு வந்தது. சோ அதுக்கும் அவன் குழம்புனா நல்லாவே, அதனாலதான் பேச விட்டுட்டார். கிருஷ்ணர் எப்ப வாயை திறந்தார், 2nd chapterல 11th ஸ்லோகால தான் வாயை திறந்தார். அது வரைக்கும் அர்ஜுனா புலம்பி தள்ளியாச்சு, இப்படி என்னால முடியாது அது இதுன்னு சொல்லி அதை நம்ம பார்க்கலாம்.
So Krishna drove the chariot in midst of both armies. ரெண்டு parties. அது ரெண்டு armies நடுவுல கொண்டு போய் நிறுத்தினார். Arjuna was in difficulty in having to fight the battle of Kurukshetra. அர்ஜுனாக்கு வந்து குழப்பம் வந்தாச்சு. இவர் வந்து பேசாம ஏதோ ஒரு இடத்துல நிறுத்த வச்சிருக்கலாம் கிருஷ்ணா. அது இல்லாம கரெக்டா அவ தாத்தா குருமார்கள் இருக்கு, அதுக்கு முன்னாடி தேரை வந்து நிறுத்தி அவருக்கு இன்னும் குழப்பம். அர்ஜுனாக்கு நன்னாவே குழம்பி போயிடுச்சு. He surrendered unto Sri Krishna. இல்ல குழம்புனா என்னால் முடியல கிருஷ்ணா, நீ சொல்லு, நான் அது போல கேட்டுக்கிறேன், என்னால் முடியல, cannot think, எனக்கு இதுக்கு மேல என்னால வந்து ஒன்னும் திங்க் பண்ற கெப்பாசிட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு சரண் அடைஞ்சுட்டார். So and consequently this Bhagavad Gita was spoken. இதுதான் வந்து மூட். பகவத்கீதை ஆரம்பிச்சது என்ன ஒரு அவுட் சைடு என்ன ஒரு நிலை இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு இது. So Arjuna was indecisive. He was not able to take any decision. அவருக்கு வந்து குழம்பி போயிருக்காரு. So we are going to start now. Welcome. Every journey begins with a single step. ஒரு படியா ஒரு ஸ்டெப்பா நம்ம வச்சு வந்து முன்னாடி போகலாம். எங்க எந்த ஜேர்னி, திஸ் இஸ் லைக் a journey. நம்ம வந்து இப்போ ஆரம்பிச்சாச்சு, பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சாச்சு. எந்த பகுதியிலயும் உங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டம் புரியல, அது வந்து ஐ வில் ட்ரை டு எக்ஸ்பிளைன். எனக்கும் தெரியலன்னா டெஃபினட்டா நான் எழுதி வச்சுப்பேன், என்னோட சீனியர்ஸ்ட நான் கேட்பேன், வா சீனியர்ஸ்ட கேட்டு உங்களுக்கு அடுத்த கிளாஸ்ல அந்த ஆன்சர் கிடைக்கும். ஓகே, சோ we are starting the journey. ஏன்னா குழப்பம், நம்மளும் குழம்பிதான் போயிருக்கோம் நிறைய திங்ஸ். நம்ம அதனாலதான் லைஃப்ல கஷ்டமே பாக்குறோம் இல்லையா, நமக்கே நிறைய திங்ஸ் புரிய மாட்டேங்குது. அதனால தான் பகவத்கீதை படிச்சுருக்கோம். தட் இஸ் a லைஃப் மேனுவல். எவ்வளவு படிக்கிறோமோ அவ்வளவு நமக்கு வந்து ஈஸியா போயிடும் லைஃப். So let's begin the journey into the mysticism of Gita. Gita oda journey nama ஆரம்பிக்கலாம். Gita Mahatmya. இது வந்து Gita Mahatmya ஒரு ஸ்லோகம் இருக்கு. So I'll just put on the audio. I hope it is working. கேக்குறதா உங்களுக்கு? அது சொல்லுங்க. மியூசிக் கேட்டுதா இப்போ? ஹரே கிருஷ்ணா. கேக்குறது மாதாஜி. ஓகே. अथ गीता महात्म्या गीता शास्त्रम् इदं पुण्यं या पठेत् चलता पुमान् विष्णुपदम् अवाप्नोति भयशोकादिवर्जित गीताध्ययनशीलस्य प्राणायामा परस्य च नैव सन्ति पापानि पूर्वजन्मा कृतानि च मलानिर्मोचनं पुंसा जलस्नानं दिने दिने सकृद्गीताम्बसि स्नानं संसारमलनाशनं गीता सुगीतकर्तव्या किं मन्ये शास्त्रविस्तरे या स्वयं पद्मनाभस्य पद्मादिनिःसृता भारतामृता सर्वस्वं विष्णोर्वक्त्रद्विनिःसृतं गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते सर्वोपनिषदो गावो दुग्धा गोपालनन्दना पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महात् एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा. So this is called Gita Mahatmya. இதுவுமே நம்ம வந்து இப்ப நிறைய இதுல பார்க்கலாங்க. ஒரு யஜ்ஞம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மகாத்மியம், ஜஸ்ட் ஒரு glorification of whatever we are learning. Gita பத்தி ஒரு glory, அத பத்தி நல்லதா புகழ்ந்து, what is Gita, அதோட புகழ்ந்து சொல்லிருக்காங்க. அதுல இம்பார்ட்டன்ட் என்னன்னா सर्वोपनिषदो गावो दोग्धा गोपालनन्दनः पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्. அப்படின்னு சர்வ உபனிஷத்,
இருக்கிற உபனிஷத்துல நிறைய இருக்கு இல்லையா, நிறைய உபனிஷம் ஹண்ட்ரட்ஸ் மேல இருக்கும். அது எல்லா உபனிஷத்தையும் சேர்த்து ஒரு வடிவம் கொடுத்திருக்கான இது. ஆல் த உபனிஷத்ஸ் ஆர் லைக் கவ். அது வந்து இப்போ கவ்வா ஃபார்ம் நினைச்சிட்டோம்னா அது வந்து கறக்கிறது யாரு? கிருஷ்ணர். அது வந்து எல்லாமே அந்த கவ் ஃபார்ம்ல போட்டு அதுல இருந்து துக்தம் என்னது? பால். அவர் வந்து கோபாலநந்தன, கோபாலன் யார்? கிருஷ்ணர். அவர் வந்து கறக்கிறார், பால் கறக்கிறார். அது என்னது? பால்ங்கிறது என்னது? பகவத்கீதா தான். So இதுல என்ன கொடுத்திருக்கோம்? பகவத்கீதா இஸ் நாட் சம்திங் இஸ் செட் பை கிருஷ்ணா, இட் இஸ் ஆல் உபனிஷத். அப்ப நம்ம வந்து பகவத்கீதா படிச்சா எல்லா உபனிஷத் படிச்சா இதுவும் வரும், ஒரு பலனும் கிடைக்கணும். அப்புறம் இது யாரு? அர்ஜுனா யாரு? பால் குடிக்கிற அந்த காஃப், தட் இஸ் கண்ணுக்குட்டி. அதுதான் ஃபர்ஸ்ட் அது குடிக்கிறது, பால் குடிக்கிறது. ஃபர்ஸ்ட் அர்ஜுனா குடிக்கிற the beautiful nectar of Gita is the milk. மில்க் என்னது? அதுதான் நம்ம கீதா, பகவத்கீதா. அண்ட் குடிக்கிற அந்த கண்ணுக்குட்டி யாரு? அர்ஜுனா. கறக்கிற மாட்டுக்காரர் யாரு? கிருஷ்ணா. அண்ட் கவு ஃபார்ம்ல என்ன இருக்கு? எல்லா உபனிஷதும் இருக்கு. And the fortunate devotees யாரு? நாம தான் ரொம்ப very fortunate devotees of fine theistic intellect are the drinkers and enjoyers of that milk. நம்ம எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம் இந்த பகவத்கீதாவை. த்ரூ இஸ்கான் நம்ம வந்து படிக்க முடியாது. அண்ட் கரெக்டா அந்த அதோட என்ன அர்த்தம் உண்டோ பிழை இல்லாம நம்ம வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இந்த சர்வோபனிஷத்து. அதனால இது மாத்திரம் வச்சிருக்கா. நம்ம வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் சாப்டருக்கே உள்ள போயிருக்கோம். அவ்வளவு உள்ள போறோம். அர்ஜுன விஷாத யோகா. விஷாதனா என்னது? கன்ஃபியூஸ்ட் அண்ட் லேமெண்டிங் அண்ட் ஒரு இது, ஐயோ இப்படி ஆயிடுத்தே அப்படி நம்ம குழம்பி போனா நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுவோம், அந்த மாதிரி இருக்கார் அர்ஜுனா. சோ ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர் இஸ் கால்ட் அர்ஜுன விஷாத யோகா. எல்லா சாப்டருக்கும் ஒரு யோகான்னு பேர் இருக்கும். அப்ப அந்த என்னது இது என்ன யோகான்னா நாட் தட் எக்ஸசைஸ் பண்ணுவேன் அந்த யோகா கிடையாது. ஒரு தீம் மாதிரி. என்ன இதோட என்ன தீம்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இட் இஸ் ஆல் அபவுட் அர்ஜுனாவோட விஷாத. ரொம்ப குழம்பி போயிருக்கா, அதுல என்னெல்லாம் அவர் சொல்றார் அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் கொடுத்தார். அர்ஜுனாஸ் யோகா ஆஃப் லேமெண்டேஷன். லேமெண்டேஷன்னா அழுது புலம்பி தள்ளி ஒரே கன்ஃபியூஸ்ட் அவர். இன்னும் குழம்பினா நம்ம அப்படித்தானே, ஒண்ணுமே புரியாது நமக்கு, அந்த மாதிரி இருக்காது. ஸோ சாப்டர் 1ல செக்ஷன் வைஸ் பிரிச்சிருக்கு. செக்ஷன் A is 1.1 to 1.27 இன்ட்ரோடக்ஷன், ப்ரிப்பரேஷன் ஃபார் வார். நமக்கு அது பேசிக் நமக்கு இந்த நாலேஜ் இருக்கு. ஏன் வார், யார் கூட வார்ல நமக்கு தெரியும். ஸோ அது வந்து ப்ரிப்பரேஷன். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 27 ஸ்லோகம் அதுதான் இருக்கு. 28ல இருந்து 46 வந்து அர்ஜுனா வந்து ரொம்ப குழம்பி போய் நிறைய டவுட் அவரு வந்து கேட்கிறார் கிருஷ்ணாட்ட. அப்புறம் வந்து 1. அந்த ஃபர்ஸ்ட் 27ல என்னதுன்னாக்கா 1ல இருந்து 13 வரைக்கும் இன்ட்ரோடக்ஷன். ஒன்லி வார்ல வந்து யாரெல்லாம் சங்கு ஊதினா, எந்த சங்கு யார் கையில இருக்குது, யார் முதல்ல சங்கு முழங்கினா, இதெல்லாம் அந்த டீடைல் அந்த ஸ்லோகா வரும். 14 ஹரே கிருஷ்ணன் யாரா பேசுனீங்களா? 14ல இருந்து 20 வரைக்கும் சைன்ஸ் ஆஃப் விக்டரி. இவா வந்து எப்படி ஜெயிப்பா, பாண்டவா ஜெயிக்கிற என்னெல்லாம் அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதுவும் வந்து ஸ்லோகால கொடுத்துருக்கு. அது நம்ம பார்க்கலாம். 14ல இருந்து 20, 21ல இருந்து 27 கிருஷ்ணா ஆஸ் பக்தவத்சலா. கிருஷ்ணா வந்து யார் கூட இருந்தாலும் நித்தியம் அவ வந்து ஜெயிச்சே தீர்வா. அதனாலதான் நம்ம வந்து கிருஷ்ண பக்தி இருக்கணும். கிருஷ்ண பக்தி இருக்கணும் என்னன்னா நமக்கு வந்து எப்படி இங்கே நம்ம போயிடணும், கிருஷ்ணரோட உலகத்துக்கு போகணும். கிருஷ்ணர் இருந்தா ஜெயம் நிச்சயம், அது இருக்கணும். அந்த ஒரு நம்பிக்கை இருந்தோடு நம்ம வந்து நிறைய நாம ஜபம் பண்ணலாம், நிறைய நைவேத்தியம் பண்ணி கோயிலுக்கு போகலாம். எது இப்ப திரும்பி கோவில்லாம் வந்து கோயில் போறது இஸ் நாட் அட்வைசபிள். பட் ஆன்லைன் இருக்கு. நம்ம இஸ்கான் மங்களூரோட 4:30 மணிக்கு அவ ஆர்த்தி காட்ட ஆரம்பிப்பான். ஸோ நம்ம அந்த டைம்ல 4 மணிக்கு எல்லாம் வச்சு ஏன்னு ஃப்ரெஷ் ஆகி 4:30 மணிக்கு உட்காந்து நாம ஜபம் பண்ணிட்டே ஒரு 40 மினிட்ஸ் ஒரு 45 மினிட்ஸ் எடுக்கும். துளசி பூஜா எல்லாம் முடியும். அது வரைக்குமே நம்ம வந்து 4-5 ஜப்பா முடிஞ்சிடும். நமக்கு காலையில சீக்கிரம் என்னன்னு பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்துக்கிற ஹேபிட்டும் வரும். நம்ம இது ஆன்லைன்ல பார்க்கலாம். இந்த பகவானோட திரையை திறந்து அந்த நிர்மாலய தரிசனம் சொல்லுவா இல்லையா, நம்ம கோயில் போனோம்னா கூட குளிச்சுட்டு போனோம்பா. இங்க அது கூட நம்ம ஒன்னும் ஒரு ஸ்ட்ரிக்டே கிடையாது. குளிக்கணும்னு ஒரு கம்பல்ஷன் இல்லை. நம்ம குளிக்காது கூட நீங்க ஆன்லைன் உட்காந்து பார்க்கலாம், எப்ப வேணா ஜபிக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் நமக்கு சொல்லியிருக்கோம். ஸோ தட் வி ஷுட் ஃபாலோ. Different reactions to the same scene. ஒரே சீன் தான். என்ன சீன்? இது வந்து பேட்டில் ஃபீல்ட். 3 பேரோட இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டியோட பிக்சர் கொடுத்திருக்கா. இது வந்து திருத்தராஷ்டிரர் தெரியும் நமக்கு, அந்த இஸ் தி கிங், கௌரவாஸோட அப்பா இல்லையா. கௌரவா எல்லாருமே கௌரவா தான். ஆக்சுவலி பார்த்தா கௌரவாங்கிறது அந்த குலத்துல இருக்கிற எல்லாருமே கௌரவாஸ் தான். ஆனா பிரிச்சு பார்க்கறதுக்கு இவரோட குழந்தைகளுக்கு கௌரவாஸ்னு பேரு,
அவரோட தம்பி பாண்டுவோட புத்திரர்களுக்கு பாண்டவாஸ்னு பேர். இவர் வந்து இது யாரு, அர்ஜுனா. இந்த தலையில கை வச்சிருந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்க, அது அர்ஜுனா. இவர் வந்து மூத்த பிள்ளை ஆஃப் திருதராஷ்டிரன். யாரு உங்களுக்கு தெரியும் இல்லையா? யாரு சொல்லுங்க பார்க்கலாம். துரியோதனா. கரெக்டுங்களா? இருக்கலாம் இல்லையான்னு பாக்குறதுதான். இது நம்ம வந்து 18 days கோர்ஸ்லயே இது இருக்கு. சோ திஸ் இஸ் வெரி ஃபேமஸ். இதுதான் பிக்சர் தான். ஓகே. சோ பகவத்கீதை இந்த ஸ்லைட்ல என்னன்னா, இப்ப இந்த லெவல் 2ல என்னன்னா ஒரு ஸ்லோகம் நம்ம வந்து படிக்கலாம். சோ நீங்க உங்க இதுல இருந்து யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்க படிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு படிக்க முடியல, ஐ எம் ஆல்வேஸ் தேர், நான் படிக்கிறேன். பட் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். யாருக்கு ஹூ இஸ் கம்ஃபர்டபிள் இன் ரீடிங், யாருக்கு முடியுமோ அவர் ரீட் பண்ணலாம். ராஜலட்சுமி மாதாஜி, நீங்க படிக்கிறாளா? படிக்கிறேன் மாதாஜி. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயோத்சவः மாமகா பாண்டவாம் சைவ கிமகுர்வத சஞ்சய. கரெக்டா படிக்கிறதுக்கு நான் ஐ வில் ட்ரெயின் யூ. நான் உங்களுக்கு இதை படிக்க நான் வந்து சொல்லியும் கொடுப்பேன். வேற யாருக்காவது படிக்கணும்னா கூட படிங்க. இது யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. நானும் உங்க லெவல்ல இருக்கும்போது எனக்கு தெரியாம தான் இருந்தது. ஆனா படிக்க படிக்க வந்துடுது. ஓகே. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே, அது வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத், சமவேதா சொல்லக்கூடாது, சமவேதா. இந்த தமிழ்ல தாலாம் ஒன்னா இருக்கு இல்லையா? நான் இங்கிலீஷோடும் போட்டிருக்கேன். அப்ப இந்த கீ இருக்கு. ஆக்சுவலி சான்ஸ்கிரிட்ல வேத பெஸ்ட் சான்ஸ்கிரிட். யாருக்கு இந்தி லிபி நல்லா தெரியுறதோ பிளீஸ் சி. அந்த சான்ஸ்கிரிட் படிச்சா ரொம்பவே கரெக்டா வந்துடும் வாயில. ஆனா அது சான்ஸ்கிரிட், இந்த ஹிந்தி லிபி தெரியாதவா தமிழோட படிச்சோம்னா கொஞ்சம் கஷ்டம். சமவேதா சொல்லுவாங்க. இது சமவேதா, இது சமவேதா. சமவேதாயுயுத்சவः மாமகாஹ, என்னுடைய பிள்ளைகள், பாண்டவாஸ் செய்வ, பாண்டவோட புத்திரர்களும், அதான் பாண்டவாஸ் ச ஏவ, ச ஏவன அண்ட் ஆல்சோ அப்படி சொல்றாங்க. அந்த மாதிரி அவ ரெண்டு பேரும் கிம் அகுர்வத சஞ்சயா, இவ ரெண்டு பேரும் என்ன பண்றா, என்ன பண்றா, தர்மக்ஷேத்ராங்கிற இடத்துல, குருக்ஷேத்ராங்கிற இடத்துல எல்லாரும் கூடி இருக்கா. சமவேதா யுயுத்சவா எல்லாரும் கூடி இருக்காங்களே, அங்க வந்து எம் பிள்ளைகள் எப்படி பிரிச்சு சொல்றா, தம்பி பிள்ளைகளும் தன்னோட பிள்ளை தானே. இப்ப சொன்னா போல கௌரவாஸ் யாரு, எல்லாருமே அந்த குரு வம்சத்துல இருக்கிறவா எல்லாருமே கௌரவாசம். ஆனால் அவர் பிரிச்சு சொல்றாரு, என்னோட பசங்களும் பாண்டுவோட பசங்க, தட் இஸ் பாண்டவாசும் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்கிறார். Dhritarashtra said, "O Sanjaya, after my sons and the sons of Pandu assembled in the place of pilgrimage at Kurukshetra, desiring to fight, what did they do?" என்ன பண்ணாங்கன்னு இது ஒரு கொஸ்டின் தான் கேட்டார். அதோட சுப்பன் ஆயிட்டார். என்ன இவர் அவருக்கு நிறைய போதனை. அவர் சஞ்சயா சொல்றதும் அவருக்கு தான் ஞான திருஷ்டி இருக்கு. அவர் பார்த்து சொல்லிட்டு இருக்கார். இதோட திருத்தராஷ்டிரோட வேலை முடிஞ்சது. அவர் இந்த ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஸ்லோகா சொன்னார், ஆயிடுச்சு. ஓகே, செகண்ட் இதுக்கு போலாம். அட்லீஸ்ட் ஒரு 12 ஸ்லோகாஸ் இது பண்ண பார்க்கலாம். முடிஞ்சு இதுதான் எப்படி பிரிச்சு பாக்குறாங்கிறது ஒரு அனாலஜி கொடுத்திருக்கா, ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்திருக்கான். தர்மக்ஷேத்ரேனாக்கா இப்ப நம்ம பால் பொங்க வைக்கிறோம் இல்லையா, நம்ம பால் காய்ச்சும் போது என்னது எல்லாமே பொங்குறது. அப்புறம் திரிக்கிறதுக்கு நம்ம பண்ணுவோம் இல்லையா, இந்த இதெல்லாம் பண்ணுவோம். பால் என்ன திரட்டி பால் எல்லாம் பண்ணும்போது அது திரிக்கிறது. அந்த மாதிரி பால் பொங்க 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 என்னது நம்மளுக்கு அது திரிஞ்சிடும். அப்புறமா ஒரு ஆஃப்டர் சர்டன் லெவல் திரிஞ்சிடும். அப்ப மாமகாக அப்ப திரிஞ்சு நல்ல இந்த வெண்ணெய் மாதிரி அந்த என்ன சொல்லுவாங்க, கிரீம், அதெல்லாம் வந்து தன்னோட பிள்ளைகள். அந்த மாதிரி பாக்கி தண்ணியா இருக்கிறதெல்லாம் இது அது ஒரு ஜஸ்ட் ஒரு அனாலஜி கொடுத்துருக்கா. அது வந்து பாண்டவாஸ் அவளுக்கு ஒன்னும் அவ்வளவு இது இல்லை. இதெல்லாம் எடுத்து நல்லது மாத்திரம் என் பிள்ளைகளுக்கு வரணும், பாக்கி உள்ளதெல்லாம் தம்பி பசங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா. கிம் குருவத். அப்ப இந்த வெண்ணெயெல்லாம் தரணும், வெண்ணெய் இல்லை, இது ஆக்சுவலி கடைஞ்சா தானே வெண்ணெய் வரும், இது ஜஸ்ட் ஒன்லி கிரீம். ஸோ இது வந்து ஒரு அனாலஜி மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நேச்சுரலி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பன்னீர் எல்லாம் பண்ணும்போது இவ என்ன பண்ணுவா, அதை திரிக்க வச்சு இந்த லிம்பு எல்லாம் பிழிஞ்சு திரிக்க வச்சு அந்த தண்ணியை கொட்டிடும். நல்லது இது மாத்திரம் நம்ம வந்து யூஸ் பண்றாப்பல. இவர் வந்து நம்ம பிள்ளை தப்பு பண்றான்னு தெரியும் அந்த ராஜாக்கு. அப்போ என்னது இல்ல போகட்டும், சண்டை போடட்டும், எல்லாம் பண்ணி, ஆனாலும் தப்பு பண்ணாலும் 80% ஜெயிக்கணும், அவருக்கு அதே எண்ணம் தான் இருந்தது. ஸோ இது ஒரு அனாலஜி மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ verse 1.2 யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்கா? கல்பனா மாதாஜி சொல்றேடா. சஞ்சய உவாச்ச. கல்பனா படிக்கிற மாதாஜி. சஞ்சய உவாச்ச
दृष्ट्वा तु पाण्डवानीकं व्यूढं दुर्योधनस्तदा आचार्यमुखसङ्गं स राजा वचनमब्रवीत्. हरे कृष्ण माताजी. उपसंगम இல்ல ய படிக்கிறது கரெக்டா படிச்சுடுங்க. அப்ப உங்களுக்கு அப்படியே சொல்ல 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 வந்துடும் நன்னா. ஓகே ஓகே மாதாஜி. நானும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். சஞ்சய உவாச்ச. சஞ்சயங்கிறது யாரு? இதோட என்னது அசிஸ்டன்ட் மாதிரி. திருஷ்ட்வா து பாண்டவானீகம் வியூடம் துர்யோதனஸ்ததா ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். என்ன சொல்றார்? ஒரு கொஸ்டின் கேட்டாச்சு ராஜா. இப்ப இவர் என்ன பதில் சொல்றார்? ஓ கிங், ஆஃப்டர் லுக்கிங் ஓவர் த ஆர்மி, ஞான திருஷ்டர் பாக்குறார், ஆர்மி எல்லாம் பார்த்து எல்லாம் முடிச்சு, அரேஞ்ச் இன் மிலிட்டரி ஃபார்மேஷன் பை த சன்ஸ் ஆஃப் பாண்டு, கிங் துரியோதனா went to his teacher and spoke the following words. எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு இவர் துரியோதனா என்ன பண்றார்? அவர் டீச்சர்கிட்ட போயிட்டு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறார். என்ன கொஸ்டின் கேட்கிறார்? அடுத்த இதுல பார்க்கலாம். எஸ் 1.3 யார் படிக்கிறார்? माताजी. படிங்க மாதாஜி. सावित्री माताजी. पश्यैतां पाण्डुपुत्राणाम् आचार्यमहतीं च मुं व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमताम्. வெரி நைஸ். நானும் ஒரு வாட்டி படிச்சுடுறேன். பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்யமஹதீம் ச மும் व्यूढां द्रुपदपुत्रेण तव शिष्येन धीमता. இங்க தவ காத்தால இருந்து இதுதான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இதெல்லாம் ஸ்லோகம் இருக்குல்ல, சோ ஐ ஹேட் டு புட் ஸ்லோகம். இல்லாட்டா அப்புறம் வேதாபேசன் எடுக்கணும், அது ரொம்ப கன்ஃபியூஷன். சோ நான் பாதி பண்ணி வச்சுக்கேன். எல்லா ஸ்லோகம் இதுல போட்டு தமிழ்ல இருந்து நெட்ல இருந்து தமிழ் எடுத்து போட்டு அப்புறம் வேதாபேசன் இங்கிலீஷ் போட்டு இது ஒன்லி மீனிங் தான் கொடுத்துருந்தான். சோ ஐ வாண்டட் யூ ஆல் டு ரீட் சான்ஸ்கிரிட் ஸ்லோகாஸ் ஆல்சோ. அதனால நான் அது போட்டிருக்கேன். கொஞ்சம் அதுவும் பிராக்டிஸ் ஆயிடுங்க நமக்கு அதனால. ஓகே, அப்ப இதுல என்ன சொல்றார்? ஓ மை டீச்சர், என்ன கோச்சுன்னு பேசுறார். அவர் இவர்கிட்ட டீச்சர்கிட்ட என்ன சொல்றார்? ஓ மை டீச்சர், behold the great army of the sun. பாருங்கோ, இந்த ஆர்மி எல்லாம் நிக்கிறா பாருங்கோ. யாரு அந்த ஆர்மில யாரு இருக்கா? இந்த இதுல சண்டை போடுறதுக்கு யாரு அணி? 2 அணிகளா பிரிஞ்சிருக்கேன். கிரேட் ஆர்மி ஆஃப் த சன்ஸ் ஆஃப் பாண்டு. பாண்டு யாரே? சித்தப்பா பிள்ளைகள் தான் பாண்டு. பாண்டு சித்தப்பா, பாண்டுங்கிறதே சித்தப்பா தான். அப்ப பாண்டு புத்திரர்கள், பாண்டு புத்திரானாம் அப்படின்னு. பாண்டு புத்திரர்கள்னா யாரு? பாண்டவாஸ். behold the great army of sons of பாண்டு. பாருங்க உன்னோட பாண்டுவோட சன்ஸ் எப்படி அணியெல்லாம் வகுத்திருக்கா பாருங்க. so expertly arranged by your intelligent disciple son of Drupada. என்ன ஆயிடுதுன்னா, இது ஒரு ஸ்டோரி இருக்கு. இவர் சின்ன வயசுல துருபதனும், எனக்கு ஃபுல் ஸ்டோரி தெரியாது, எனக்கு ஒரு நட்ஷெல்ல கொஞ்சம் சின்னதா நான் சொல்லியிருக்கேன். இவர் டீச்சரும், இவர் யாரு? துருபதன் துரோணாச்சாரியர். துரோணாச்சாரியரும் திருப்பதனும் தேவர் கிளாஸ்மேட்ஸ். அவ சின்ன பசங்களா இருந்து கிளாஸ்மேட். அப்புறம் அவ ஒரு அக்ரிமெண்ட் ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறா, நீ நாளைக்கு ஒரு பெரிய இதாச்சுன்னா என்னையும் நீ என்ன பண்றது, எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படி சம்திங். எனக்கு எக்ஸாக்ட்லி என்ன வேர்ட்ஸ் தெரியாது. ஆனா அப்புறம் பெருசாயிட்டு இவர் போய் கேட்டிருக்கார். அவர் ராஜா ஆயிட்டு, திருப்பதன் ராஜா ஆனப்பறம் இவர் போய் கேட்டோன்னே ஒரு தெரிஞ்சா போலே பாவனை பண்ணல. நீ யாரு எனக்கு தெரியாது சொல்லிட்டு அவர் he didn't recognize him. He did not try to help him. ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ இவருக்கு ரொம்ப அது இன்சல்ட்டா போயிடுது. சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவரோட புத்திரர் படிக்க வந்துட்டான். ஆஸ் அ ஸ்டூடெண்ட் இவ பாண்டு புத்திரர்கள் வந்தா போல, கௌரவா திருதராஷ்டிர குழந்தை வெள்ளம் வந்தா போல அந்த குழந்தையும் கொடுத்து, யாரு? திருப்பதரோட புத்திரரும் வந்தோடனே இவர் பாரபட்சமே பார்க்கல. ஐயோ இது என்னோட எனிமியோட குழந்தை வந்திருக்கானே அப்படின்னு நான் சொல்லி கொடுக்க மாட்டேன் அதெல்லாம் சொல்லல. அந்த காலத்துல அந்த மாதிரி இருக்கும் இல்ல. டீச்சர் மீன்ஸ் அவளோட ஒரே டியூட்டி என்னது சொல்லி கொடுக்கணும். அதுதான் என்னோட, யாரு படிக்கிறா எல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். சோ அந்த மாதிரி இவர் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சார். பாரு, நீ சொல்லி கொடுத்து உன்னோட எனிமியோட பையன் அவன் அவ அணியில சேர்ந்துட்டு நமக்கு எதிராக நின்றுட்டு சண்டை போடுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது கோச்சுண்டு இவர் பேசுறாரு. அவ சிஷ்யன தீமதா, உங்க சிஷ்யன் அவ அணியில சேர்ந்துட்டு நமக்கு எதிராக போராடுறார். 1.4 இது யார் படிக்கிறா மாதாஜி? ஜெயலட்சுமி படிக்கிறோம். படிங்க. அத்ர சூரா மகேஷ்வாசா பீமார்ஜுன சமாயுதி யுயுதானோ விராடச்ச துருபதக்ஷ மகாரதஹ. அத்ர சூரா மகேஷ்வாசா பீமார்ஜுன சமாயுதி
யுயுதானோ விராட்டஸ்ச த்ருபதஸ்ச மகாரதாஹ. அப்படின்னா இந்த மகாரதஹ, நாட் மகாரதாஹன்னு சொன்னேன், தப்பு, மகாரதா. So இதுல என்ன இதோட மீனிங் என்ன கொடுத்திருக்கு? Here in this army are many heroic bowmen. நிறைய வில்லாளிகள் சொல்றோமே, பெரிய பெரிய வில்லாளிகள். அர்ஜுனனே பெரிய வில்லாளி. அவன் வந்து இப்போ கிருஷ்ணர் பக்கத்துல நின்று எல்லாம் கட்டுனான். அதுபோல் நிறைய வீராளி போராளி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போமென் ஈக்குவல் இன் ஃபைட்டிங் டு பீமா அண்ட் அர்ஜுனா. யாரெல்லாம் பீமனை எதிர்த்தும் அர்ஜுனனை எதிர்த்தும் சண்டை போடுறவாள்லாம் அங்க இருக்கா. கிரேட் ஃபைட்டர்ஸ் லைக் யுயுதானா, விராட்டா, துருபதா, இதெல்லாம் இதுல பேர் வருது. யுயுதானா, விராட்டஸ்ச, துருபதஸ்ச, எல்லா பேரும் வருது. யுயுதானா, விராட்ட, துருபதா, இவ எல்லாரும் கிரேட் வாரியர்ஸ். பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் எதிராக சண்டை போடுறதுக்குள்ள வலிமை அவள்கிட்ட இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் எல்லாம் சொல்லி யாரெல்லாம் அந்த அணியில இருக்கான்னு சொல்லிட்டு இஸ் ஜஸ்ட் டேக்கிங் தேர் நேம்ஸ், பேரு சொல்லி சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு ஸ்லோகம், அதுதான் இருக்கும். இதுல என்னது 1.5ல துரியோதனா நேம்ஸ் மோர் வாரியர்ஸ். இன்னும் யாரெல்லாம் வந்து அந்த வாரியர்ல இருக்காங்க, அந்த சண்டை போடுறதுல இருக்காங்க, அது வந்து அவ பேர்லாம் சொல்றாங்க. யாரு படிக்கிற மாதாஜி? கல்பனா படிக்கிறேன். உங்க டேர்ன் வரட்டும். முதல்ல ராஜலட்சுமி மாதாஜி படிச்சாங்க. சுபத்திரா மாதாஜி படிக்கிறீங்களா? இந்த கல்பனா வேற கல்பனாவா? ஜி கல்பனா நீங்க படிச்சீங்க. இந்த கல்பனா கல்பனா மாதாஜி அண்ட் சுபத்திரா மாதாஜி படிக்கிறாளா? கல்பனா மாதாஜி இல்ல மாதாஜி, எனக்கு அவ்வளவு ப்ரொனன்சியேஷன் பர்ஃபெக்ட்டா வராது. ஆனா வந்துரும். இப்போ செகண்ட் சாப்டர் தேர்ட் சாப்டர் வரும்போது நீங்களே சொல்லுவோம் நான் படிக்கிறேன் மாதாஜின்னு ஆசை வந்துடும். இப்ப கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இதா இருக்கு, தெரியாம இருக்கே, எனக்கு வராதுன்னு. ஆனா நோ ப்ராப்ளம், ஓகே, யூ டேக் யுவர் ஓன் டைம். சுபத்திரா மாதாஜி யா படிக்கிறீங்களா? மாதாஜி சான்ஸ்கிரிட் வாசிக்க தெரியாது மாதாஜி. தமிழ்ல இருக்கேன் மாதாஜி, அதனால நான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு எல்லாம் தமிழ் நிறைய பேருக்கு தமிழ் நல்லா ரீட் பண்ணுவேன் மாதாஜி. சான்ஸ்கிரிட் ரெட்ல இருக்கு பாருங்க. அடுத்த தடவை மாதாஜி ரீட் பண்றேன். அடுத்த கண்டிப்பா ரீட் பண்றேன் மாதாஜி. படிச்சோட ராஜலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் படிச்சோட. யார் படிச்சா? நான் படிக்கிறேன் மாதாஜி. திருஷ்டகேது சேகிதான காஷி ராஜ்யஸ்ச வீரியவான் புருஜித் குந்தி போஜச்ச சவ்யச்ச நர புங்கவஹ. நைஸ், ரொம்ப நல்லா படிச்சேன். நானும் ஒரு வாட்டி படிச்சோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்க. இந்த ஏகாதசி எப்படி பேர் கொடுத்திருக்கேன் நான். ஓகே, இதே நான் ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் கொடுத்திருக்கேன். லக்கிலி இப்ப நீங்க உங்ககிட்ட சொல்லும்போது தான் நினைவு வருது. ஃபர்ஸ்ட் சாப்டர் தான். நீங்க எல்லாரும் அட்டெண்ட் பண்ணுங்க இந்த நெக்ஸ்ட் சாட்டர்டே. எல்லாரும் வாங்க கண்டிப்பா. அண்ட் நீங்களும் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகே, ஒரு 2-3 சாப்டர்ஸ் வரும்போது எல்லாம் கடகடான்னு எல்லாம் ஆரம்பிச்சிடுங்க. திருஷ்டகேதுஷ்சேகிதானஹ காஷிராஜஸ்ச வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ்ச சைப்யஸ்ச நரபுங்கவஹ. எல்லாரோட பேர் கொடுத்திருக்கிறாங்க. There are also great heroic powerful fighters like திருஷ்டகேது, ஆரம்பிச்சதே திருஷ்டகேது. அப்புறம் சேகிதான, காஷிராஜ, புருஜித் குந்தி போஜ, சைப்யம். இவ எல்லாரும் இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர்ட்ட சொல்ற. யாரெல்லாம் நிக்கிறா பாருங்க, எவ்வளவு கிரேட் ஹீரோஸ் அவெல்லாம் நிக்கிறா அப்படின்னு. எல்லாம் பேர்லாம் தான் இருக்கும் இப்போ இதுல. நெக்ஸ்ட் எஸ் 1.6 யார் படிக்கிறா மாதாஜி? இது பெருசா இருக்கு, படிங்கோ. கல்பனா மாதாஜி. கல்பனா மாதாஜி சொன்னாலே சாவித்ரி மாதாஜியா இல்ல சுபத்திரா மாதாஜி? இல்ல கல்பனா நான் படிக்கணும் மாதாஜி. படிக்கிறேன்னு சொன்னாலே யாரு சொன்னாது? ஓகே, கல்பனா ஜி கல்பனா. நோ ப்ராப்ளம், படிங்க. யுதாமன்யுச்ச விக்ராந்த உத்தமௌஜாச்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாச்ச சர்வ ஏவ மகாரதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். யுதாமன்யுச்ச விக்ராந்த உத்தமௌஜாச்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாச்ச சர்வ ஏவ மகாரதாஹ. எல்லாரும் மகாரதா, மகாரதி சொல்லுவோமே நம்ம. எல்லாம் அவ்வளவு ஏஸ் ஃபைட்டர்ஸ். They are, meaning என்ன கொடுத்திருக்க? There are the mighty Yudhamanyu, the very powerful Uttamauja, the son of Subhadra, and the sons of Draupadi, and all these warriors are great chariot fighters. Chariot la irundhu fight பண்றதுக்கு ஆல் எல்லாரோட பேரெல்லாம் கொடுத்திருக்கு. இவெல்லாம் ஏஸ் ஃபைட்டர்ஸ். அவரோட பேரு சொல்றாங்க. எஸ். நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? சாவித்ரி. படிங்க. अस्माकं तु विशिष्टाये तानि बोधद्विजोत्तमं
नायका मम सैन्यस्य संज्ञातं तान् ब्रवीमिते। अस्माकं तु विशिष्टाये तान् निबोध द्विजोत्तमा नायका मम सैन्यस्य संजातं तान् ब्रवीमिते. Then meaning, but for your information, எல்லாரோட பேரு சொன்னப்பறம் என்ன சொல்றாரு? But for your information, for best of the Brahmanas, let me tell you about the captains who are especially qualified to lead my military force. ஆனா இத தவிர யாரெல்லாம் எக்ஸ்பர்ட் இருக்கா அவளை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணி கொடுக்குறேன். இன்ட்ரோடியூஸ்னா யாரெல்லாம் இருக்கான்னு சொல்றதுக்கு. நெக்ஸ்ட் 1.7 தானே இப்ப படிச்சோம். 1.8 ஆமா 1.8 படிங்க மாதாஜி. ஜெயலட்சுமி தெரியுதா உங்களுக்கு? பவான் தெரியுது மாதாஜி. பவான் விஸ்மச்ச கர்ணச்ச குருபக்ஷ சமிதிஞ்சயக அஸ்வத்தாமா விகர்ணச்ச சௌமதத்திஸ்ததைவ ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. भवान् भीष्मश्च कर्णश्च कृपश्च समितिञ्जयः अश्वत्थामा विकर्णश्च सौमदत्तिस्तथैव च. There are personalities like you. யாரு குருஜிட்டி அவர் சொல்ற உங்களை மாதிரி நல்ல ஃபைட்டர் நீங்க இருக்கீங்க. பீஷ்மர் இருக்கார், கர்ணன் இருக்கார், அப்புறம் யாரு கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமா, விகர்ணா and the son of சோமதத்தா called பூரிஷ்ரவா. Or always பூரிஷ்ரவா. அஸ்வத்தாமா விகர்ணச்ச சௌமதத்தா. இங்க பூரிஷ்ரவா இத வரலன்னு நினைக்கிறேன். So he has said இங்க மீனிங்ல கொடுத்திருக்காரு. சோமதத்தாவோட பிள்ளைன்னு சோமதத்தா சதைவச்ச. So Somadatta called Bhurishrava, son of Somadatta called Bhurishrava, who are always victorious in battle. Why? Total இதே கிடையாது, ஸ்டோரியே கிடையாது. எப்பவுமே ஜெயிக்கப்பட்ட அவார்டு இருக்கா. Next, I had some problem, அதாவது ஒவ்வொன்னா கிளிக் பண்றேன். இல்லாட்டா ஈஸியா போகும். எனவே உங்களுக்கு தெரியறதுன்னா then we can go ahead with this. Yeah, 1.9 யார் படிக்கிறேன் மாதாஜி? ராஜலட்சுமி மாதாஜியா? படிக்கிறேன். अन्ये च बहवः शूरा मदत्य दत्त जीविताः नाना शस्त्र प्रहरणाः सर्वे युद्ध विशारदाः. अन्ये च बहवः शूराः मदर्ते त्यक्त जीविताः नाना शस्त्र प्रहरणाः सर्वे युद्ध विशारदाः. இதுல இம்பார்ட்டன்ட் வேர்ட் உங்களுக்கு அந்த குவிஸ்ல வரலாம். நாளைக்கு நம்ம அதை இது கொஞ்சம் வந்து அலசி பார்த்து அதுல என்ன ஆன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க வேண்டாம், ஏன்னா இன்னும் நிறைய இருக்கு. ஃபுல் சாப்டர் முடிஞ்ச அப்புறம் we will do on Sundays வந்து நம்ம வந்து குவிஸ் பார்த்துடலாம். இப்ப இங்க வந்து போட்டிருக்க தியக்த ஜீவிதா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட். தியக்த ஜீவிதனா என்னது அப்படின்னு, prepare to lay their rest. There are people ஜெயிக்கணும்னு கூட இல்ல, நான் அந்த குருக்ஷேத்திரத்தை உசுறு விடுறதே பெரிய புண்ணியம் நினைச்சுன்னு வரவா நிறைய பேர் இருக்கா. So there are many other heroes who are prepared to lay down their lives for my sake. எனக்கு வேண்டி யாரு இவன் சொல்றான், யாரு துரியோதனன் சொல்றான், என்னோட நட்பு காரணம் என்ன நினைச்சுட்டு உஷன் படுறது கூட ரெடியா இருக்கா. அவளும் கூட வந்திருக்கான், ஜெயிக்கலைன்னாலும் பரவாயில்ல இவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுட்டே வந்திருக்காரு. All of them are well equipped with different kinds of weapons and all are experienced in military science. Military science நல்ல வல்லமையா இருக்கார். எல்லா வெப்பன் எல்லா ஆயுதத்திலையும் சண்டை போட தெரியும் வாழ்க்கை எல்லாம். அவன் வந்து அவ்வளவு கிரேட், நம்ம அணியில் இவ்வளவு எல்லாம் இருக்கான் அப்படின்னு காட்டுற ரொம்ப பெருமையா இருக்கு. அடுத்த 1.10 யார் படிக்கிறாள்? ஜி கல்பனா. अपर्याप्तं तदस्माकं बलं भीष्माभिरक्षितं पर्याप्तं दिवितमे देशां बलं भीमाभिरक्षितं. हरे कृष्ण माताजी. இதுல வந்து முதல்ல பீஷ்மான்னு இருக்கும், அடுத்தது பீமா இருக்கும். அது கொஞ்சம் நம்ம வந்து கேர்ஃபுல், ஆனா கரெக்டா படிச்சுட்டு நார்மலி அது ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும் சில பேருக்கு. நிறைய அந்த ஸ்லோகால் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். ஏன்னா இட் ஷுட் பி ரைமிங் இல்லையா. இப்ப நம்ம போயம்னாலே ரைமிங்கா இருக்கணுமே, நான் கரெக்டா படிச்சேன். अपर्याप्तं तदस्माकं बलं भीष्माभिरक्षितं पर्याप्तं त्विदमे तेषां बलं भीमाभिरक्षितं. அவர் ஸ்ட்ரென்த் இஸ் இம்மெஷரபிள். எவ்வளவு பெருமையா இருக்கு, நம்மளோட எவ்வளவு பெரிய இவ்வளவு வில்லாளிகள் நல்லாளிகள் என்னெல்லாம் ஆளிகள் உண்டு எல்லா பேரும் சொல்லி
எனக்கு வேண்டி உயிர் படத்துக்கு கூட நிறைய பேர் வந்திருக்கான். அவளுக்கு அந்த அஸ்திரந்திரி இந்த அஸ்திரந்திரி சொல்லிட்டு அவர் ஸ்ட்ரென்த் இஸ் இம்மெஷரபிள். கவுண்டே பண்ண முடியாது, அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு நம்ம கிட்ட. அண்ட் we are perfectly protected by our grandfather பீஷ்மா. பீஷ்மரும் இருக்கார், நம்ம அடியில தான் இருக்கார். அப்போ நம்ம வந்து பீஷ்மர்னா பெரிய அவர் அதை விட கிரேட் ஆச்சே. அப்ப நம்ம ஃபுல் ப்ரொடெக்டடா இருக்கும். whereas the strength of Pandavas carefully protected by Bhima is limited. அங்க வந்து பீமன் ஒருத்தன் தான் ஒரு வந்து கொஞ்சம் ஒரு ஆளு ஆஜானுபவம் இருக்கார். அவளோட இதுல ரொம்ப லிமிட்டட். நம்மள மாதிரி ஒரு வில்லாளிகள் சூறாளிகள்லாம் அங்க கிடையாது அப்படிங்கிறது இவர் சொல்றாரு. ஓகே, 1.10 யார் படி? இதுல வந்து ஸ்லோகம் இல்லை, அபரியாப்தம். இதோட மீனிங் கொடுத்துருக்கேன். அபரியாப்தம்னா என்னது? இதெல்லாம் உங்களுக்கு நாளைக்கு பார்த்தா தான் தெரியும் அந்த குவிஸ்ல என்னெல்லாம் கேட்டிருக்கா அப்படின்னு. நானே ஆக்சுவலி உங்களை மாதிரி லாகின் பண்ணோம் ஆஸ் அ ஸ்டூடெண்ட் மாதிரி. நான் உள்ள போனாதான் எனக்கு ஓப்பன் ஆகும். So I am like you only. Don't imagine டீச்சருக்கு தனி. நான்லாம் டீச்சர் கிடையாது, உங்க கூட தான் இருக்கேன். கொஞ்சம் நீங்க இப்ப படிக்கிறேன், நான் ஒரு 4-5 மாசம் முன்னாடி படிச்சுட்டு வந்திருக்கேன். So I am also learning along with you. அபரியாப்தம். அபரியாப்தம் is a Sanskrit word. அப்படின்னா என்னது? immeasurable, protected by பீஷ்மா. பீஷ்மரோட நிழல்ல நம்ம இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்ட்ரென்த் வந்து மெஷரே பண்ண முடியாது, அவ்வளவு நம்ம வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு. பாண்டவாஸ் ஆர் protected by பீமா, insignificant as to பீஷ்மா. பீஷ்மருக்கு முன்னாடி அவர் வந்து கால் தூசிகளே கிடையாது, பீமாலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அவளை வந்து பாண்டவாஸ் யாரோட இதுல இருக்காங்க ப்ரொடெக்ஷன்ல? பீமாவோட. பீமா என்னது? பீஷ்மருக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது, இன்சிக்னிபிகன்ட், ஒரு இது கிடையாது as to பீஷ்மா. துரியோதனா இஸ் envious of பீமா. ஏன்னா என்ன உள்ளூர் என்னன்னாக்க பொறாமை. துரியோதனுக்கு பொறாமை. only he is capable of defeating him. ஏன்னா என்ன பொறாமை? பீமா மாத்திரம் தான் என்ன வந்து கொல்ல முடியும். அதனால துரியோதனுக்கு பீமனை கண்டா பிடிக்காது. இல்லாட்டாலும் யார் பாண்டவாசியே பிடிக்காது. ஆனா பீமன்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் எனிமிட்டி காட்டுவோம். சோ he is envious. அப்போ பீமனுக்கு ஏதாவது இது பண்ணணும். அது நம்ம நிறைய கேட்டிருக்கோம் அந்த ஸ்டோரி எல்லாம். சின்ன வயசுலயே விஷம் கொடுத்து சாக வச்சு அதெல்லாம் பண்ணிருக்காரு. நிறைய துரியோதனம் பண்ணாத காரியம் இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ணிருக்காரு. So he is capable of defeating him. Okay, இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்னிப்பெட் மாதிரி கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட் போயிடணும். And one more shloka will take, and 43rd இது வந்தாச்சு. இப்போ நான் அப்படி பிளான் பண்ணேன். 86 இருக்க மொத்தம் 86 ஸ்லைட்ஸ்ல ஹாஃப் வந்து 43. அந்த 43 நீ முடிச்சிட்டோம்னா நாளைக்கு 43 பண்ணிடலாம். So we'll take some bhajan also after this. 1.11 இன்னைக்கு டேயோட லாஸ்ட். இல்ல 1.11 is not last, 1.12 தான் லாஸ்ட். யாரு எடுக்கிற மாதாஜி? படிங்க. अयनेषु च सर्वेषु यदा वागमवस्थिताः भीष्ममेवाभिरक्षन्तो भवन्तः सर्व एव किम्. हरे कृष्ण. अयनेषु च सर्वेषु यथा भागमवस्थिताः भीष्ममेवाभिरक्षन्तु भवन्तः सर्व एव हि. என்ன அர்த்தம் கொடுத்திருக்கு? all of you must now give full support to grandfather Bhishma. சொல்றாரு, எல்லாம் மோட்டிவேட் பண்றாரு. நீங்க எல்லாரும் நம்ம தலைவர் யாரு? நம்ம தாத்தா. அவருக்கு பீஷ்மருக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கணும். எல்லாரும் வந்து as you stand at your respective strategic point. எல்லாருக்கும் ஒரு இடம் கொடுத்துருக்கா. நீ இந்த இடத்துல இல்லை, நீ இது பண்ண அதை பண்ண எல்லாம் கொடுத்துருக்கா. எல்லாம் அங்க நின்று நீங்க போராடுங்க. நம்ம லீடர் யாரு? பீஷ்மர் இருக்கார். பீஷ்மரோட நிழல தான் நம்ம வந்து நம்ம தாத்தா பீஷ்மரோட நிழல நம்ம இருக்கோம். அவர் எப்படியும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நல்லது, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு. So as you stand at the respective strategic points of entrance into the phalanx of the army, the army ஓட அந்த என்னது வியூடம் நம்ம இதுல சொல்ல வியூகம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த இதுல ஒரு இடத்துல கொடுத்துருக்கா. அந்த இடத்துல நின்று நீங்க போராடணும். அண்ட் நம்ம தாத்தாக்கு நம்ம நல்லா சப்போர்ட்டா இருந்து we should make him win. நம்ம வந்து அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு, நம்ம அணி ஜெயிக்கணும் அப்படின்னு. 1.12 இது லாஸ்ட் வேர்ட். சாரி, இது படிக்கலாம். ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் மகக சிம்மநாதம் விநியோச்சை சங்கம் தத் பிரதாபவான். கிருஷ்ண மாதாஜி. தஸ்ய चलाएंगे. तस्य इंग्लिश तस्य संजनयन् हर्षं पितामहनादं विनत्योचैः शङ्कं तद्मौ प्रतापवान्. என்ன அர்த்தம் கொடுத்திருக்கு? Then Bhishma, the great valiant grandsire of the Kuru dynasty, full Kuru வம்சத்தோட தாத்தா
எல்லாம் பாண்டவாஸ்க்கு அவர் தான் தாத்தா, கௌரவாஸ்க்கு அவர் தான் தாத்தா இல்லையா, அந்த எல்லாருக்கும் பெரிய ஒரு இது கிராண்ட் சயர்னாக்கா பெரிய நம்ம இதுல நம்ம மூத்த இது நம்ம வீட்டுல யாரோ பெரியவா இருந்தா எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுப்போம் அந்த மாதிரி. So then Bhishma, the great valiant grandsire of Kuru dynasty, the grandfather of the fighters, blew his conch shell. சங்கு ஊதிட்டார் very loudly, நல்ல சத்தம் போட்டு ஊதினார், making a sound like the roar of a lion. சிங்கம் எப்படி என்னது சிங்கம் வந்து ஊளையா இல்ல ஊளையிடாது, சிங்கம் என்ன பண்ணும்? உருமோ அதான் ஊன்னு வந்தது எனக்கு தெரியாது. கர்ஜிக்கும். கரெக்ட், அதான் கரெக்ட். கர்ஜனை, எஸ், சிங்கம் கர்ஜனை போடுற போல இவர் வந்து அந்த சங்கத்தன் இதை ஊதுறார். So making a sound like a roar of a lion, giving Duryodhana joy. அதை கேட்டுட்டு அவருக்கு அவ்வளவு ஆனந்தம். ஆஹா, நம்ம தாத்தா வந்து எல்லாம் சப்போர்ட்ல இருக்காளே, தாத்தா என்ன குரு என்ன எல்லாம் அவருக்கு சப்போர்ட் தான், அதனால ரொம்ப பெருமை. நெக்ஸ்ட் ஸ்லைடு பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். 44. இதுல என்ன வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, Bhishma out of compassion and to cheer Duryodhana blew the conch shell very loudly. அவருக்கு தெரியும் தப்பு யாரு பண்ணிருக்கா நல்லா தெரியும், ஆனா சாப்பிட்ட இடத்துல நம்ம வந்து விசுவாசமா இருக்கணும், அது ஒண்ணுதான். இல்லாட்டா he has got no partiality for இவ பண்றதெல்லாம் தப்பு, ஆனா வாய மூடின்னு, ஏன்னா ராஜா வாய மூடின்னு இருக்கார், பிள்ளை இந்த மாதிரி பண்றான்னா உன்னதும் அவர் ராஜாவே வாய திறக்கல, அப்பங்காரனே வாய திறக்கலான்னு நம்ம என்ன பண்ண முடியும், கேட்டுட்டு பேசாம he was leading. அப்ப அவர் வேற வழி இல்லை, அவுட் ஆஃப் கம்பேஷன். கம்பேஷன் என்னது, பாவம், சரி கொஞ்சம் மனசுல கொஞ்சம் இது சந்தோஷப்பட்டுக்கிட்டோம், சியர் துரியோதனாக்கு கொஞ்சம் ஒரு ஆனந்தமா இருக்கட்டும், நான் வந்து சங்க முழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ளோ பண்ற கான்ஷியஸ் வெரி லவுட்லி இஸ் ப்ளோயிங். Duryodhana defeat is certain since Lord Krishna is on the other side. எங்க லார்ட் கிருஷ்ணா இருக்காரோ அங்கதான் ஜெயம். இவா கிட்ட லார்ட் கிருஷ்ணா இல்லை, கிருஷ்ணர் இவா பக்கம் இல்லை, அப்ப இவாளுக்கு தோல்வி நிச்சயம், அது தெரியும். ஆனா இவருக்கே தெரியும், பீஷ்மருக்கே தெரியும், ஆனா அவர் வந்து அவர் அணியில இருந்து he is just helping. Bhishma fighting as a matter of duty. ஏன்னா அந்த ராஜாக்கு என்ன மாதிரி, இப்ப நம்ம ஒரு என்ன சொல்றது, பி அ ரோமன் இன் ரோம் அப்படின்லாம் சொல்றப்பல நம்ம அவங்கதான் இருக்கோம்னா அங்க எதிர்த்துட்டு நம்ம வந்து ராஜாக்கு எதிர்த்துட்டு பண்ண மாட்டான். சோ அந்த மாதிரி ஓகே, நான் தப்பு பண்ணாலும் என்ன பண்றது, ராஜா அந்த இதுல நம்ம இருக்கோம், எம்பையர்ல இருக்கோம், நம்ம வந்து அடிப்பணிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு இஸ் அப்சர்வ். அப்புறம் அடுத்த 45ல இருந்து நாளைக்கு எடுக்கலாம். ஓகே, சோ இன்னைக்கு வந்து ஐ க்ளோஸ் திஸ். we have the 5 minutes or 10 minutes time. Actually 8 மணிக்கு வேற கிளாஸ் இருக்கு, இல்லாட்டா நம்ம 8 மணி வரைக்கும் எடுக்கலாம், 6 to 8 தான் டைம் கொடுத்திருந்தா. So I'll just stop recording.